start with chapter 10. இல்லவா? chapter 10 எடுக்கலாம் நம்ம இன்னைக்கு. காலையில நீங்க சொன்ன மாதிரி பிரம்ம சமிதம் நாராயண கவச்சம் படிச்சோம் மாதாஜி. Thank you ma. Thank you. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. காலையில நீங்க சொன்ன மாதிரி பிரம்ம சமிதம் நாராயண கவச்சம் படிச்சோம் மாதாஜி. Thank you ma. Thank you. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க சொன்ன மாதாஜி. Thank you ma. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நல்ல எக்கோ ஆகுது மாதாஜி. மாதாஜிக்கு நம்பர் சொல்றது கேட்கல, மியூட்ல இருக்கா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேயஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. सप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं. श्रीकृष्ण चैतन्य ईश्वरं. ஒரே நிமிஷம் தண்ணி கொஞ்சம். இப்போ மகாபாரத போரெல்லாம் முடிஞ்சு பீஷ்மருடைய அந்த இறுதி யாத்திரை முடிஞ்சு இப்போ வந்து கிருஷ்ண பகவான் வந்து என்ன பண்ண போற, துவாரகையை கிளம்ப புறப்பட போறார் இல்லையா? யுதிஷ்டனுடைய ராஜ்யம் தொடங்க போகுது. யுதிஷ்டர் மகாராஜா ஆல்ரெடி ஆண்டுட்டு இருக்கார். ஓகே, ஆல்ரெடி டூயிங், ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்கார். ஓகே, அரசை வந்து அதாவது
கிங்டம், அதாவது அரசாட்சியை வந்து அவர் ஏற்படுத்தி விட்டார். அதனால் இனிமே வந்து யுதிஷ்டர் வந்து அறவழியில வந்து ஆட்சியை நடத்துவார், பிரஜைகள் வந்து நிம்மதியாக வாழ்வாங்க அப்படிங்கிற அந்த இதெல்லாமே வந்து இனிமே அது நடந்துட்டு இருக்கக்கூடியது. இப்போ துவாரகையை நோக்கி பகவான் வந்து ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு வந்து இல்லையா, போருக்கு முன்னாடி வந்தவர், போர் முடிந்து எல்லாத்தையுமே வந்து செட்டில் பண்ண பிறகு இன்னும் அவர் வந்து he has to go back இல்லையா, அவருமே அவருடைய நாட்டை ஆள்வதற்கு அவரும் செல்லணும் இல்லையா, அங்கே செல்வதற்காக அவருமே தயாராகிறார். அதுதான் நாம பார்க்க போறோம். ஓகே, நான் ஸ்லோகம் வாசிக்கிறேன், டிரான்ஸ்லேஷனும் போப்பட்டு மட்டும் நீங்க வாசிங்க. ஓகே. ஸ்ரீ சௌனக உவாச்ச ஹத்வா ஸ்வரிக்தா ஸ்ப்ரதா அதாத்யினோ யுதிஷ்டிரோ தர்மா பிரதாம் வரிஷ்டிதः சாஹுஞ்சய பிரத்யாவருதா போஜனாः கதம் பிரவருத்தாः கிம் அகாரஷேத் ததாः. எஸ், வாசிங்க. யார் வாசிக்கிறீங்களா? நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? மொழிபெயர்ப்பு. சவுனக முனி வினவினார், அவரது உரிமையுள்ள பரம்பரை சொத்தை அபகரிக்க விரும்பிய எதிரிகளை கொன்ற பின் சமயவாதிகளிலேயே மிகச் சிறந்தவரான யுதிஷ்ட மகாராஜன் அவரது சகோதரர்களின் உதவியுடன் பிரஜைகளை எப்படி ஆண்டார்? நிச்சயமாக கட்டுப்பாடற்ற உணர்வுடன் ராஜ்யத்தை அவரால் சுதந்திரமாக அனுபவித்திருக்க முடியாது. பொருளுரை. யுதிஷ்ட மகாராஜன் சமயவாதிகளிலேயே மிகச் சிறந்தவர் ஆவார். இதனால் ராஜ்யத்தை அனுபவிப்பதற்காக பெரியப்பன் மக்களுடன் போராட அவருக்கு சிறிதும் விருப்பமில்லை. ஹஸ்தினாபுர ராஜ்யம் அவருக்கு உரிமையுள்ள பரம்பரை சொத்து என்பதாலும் திருதராஷ்டிர மக்கள் அதை ஆக்கிரமிக்க விரும்பியதாலும் இந்நிலையை சரிப்படுத்துவதற்காகவே அவர் போரிட்டார். எனவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய வழிகாட்டலின் கீழ் உயர்ந்த நோக்கத்திற்காக அவர் போரிட்டார். ஆனால் அவரது பெரியப்பன் மக்கள் அனைவரும் போரில் கொல்லப்பட்டனர் என்பதால் அவரது வெற்றியின் பலன்களை அவரால் அனுபவிக்க இயலவில்லை. எனவே இளைய சகோதரர்களின் உதவியுடன் ராஜ்யத்தை அவர் கடமை உணர்வுடன் ஆண்டு வந்தார். ராஜ்யத்தை அனுபவிக்கும் வசதிகள் இருந்தும் அதை செய்யாத யுதிஷ்ட மகாராஜனின் நடத்தையை பற்றி அறிய விரும்பிய சௌனக ரிஷியின் கேள்வி முக்கியமானதாகும். ஹரே கிருஷ்ணா. இல்லையா? சோ இப்ப இந்த ஒரு ஸ்லோகத்துல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அதாவது மகாபாரத போர்ல அந்த குரு வம்சமே வந்து அழிந்து விட்டது இல்லையா? சோ வெறுமனே இப்ப யார் இருக்கிறது? பஞ்ச பாண்டவர்களும் மற்றும் வந்து பரீட்சித் மகாராஜ் இனிமேதான் இல்லையா, அவர் வந்து பிறக்க போறார். பரீட்சித் மகாராஜ் இனிமேதான் பிறக்க போறார். ஸோ அவர் மட்டும்தான் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுறது. சோ இப்படி இருக்கும் பட்சத்துல தர்மத்தையே வந்து பரிபாலிக்கக்கூடிய, அதாவது யம தர்மராஜருடைய அவதாரம் தானே அவர் வந்து இன்கார்னேஷன் இல்லையா? சோ அப்படி இருக்கக்கூடிய அவர் தன்னுடைய உடன் பிறந்த சகோதரர்களா இருக்கக்கூடிய அந்த பெரியப்பா பிள்ளைகளா இருந்தாலும் அவங்களும் சகோதரர்கள் தான் இல்லையா? அவங்களுடைய மரணத்திற்கு பிறகு தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய பெரியப்பாவுடைய பிள்ளைகள், அவங்களுடைய பேரன்கள் இல்லையா, குரு, அடுத்து வந்து பிதாமகர், இப்படி எல்லோருடைய மரணத்தையுமே அவரை வந்து பிரஜைகள் இல்லையா, ஸோ இப்படி நிறைய பேருடைய மரணத்தை வந்து அவரால் ஏத்துக்க முடியறதில்லை. ஸோ அவர் மனசுல, அதாவது இது எப்படிப்பட்ட ஒரு உணர்வுன்னாக்கா, அதாவது கருணை உள்ளம் கொண்ட ஒரு மனசு. தர்மத்தை அறிந்தவர்கள் இடத்துல கண்டிப்பாக கருணை இருக்கும். ஓகே, கல் போன்று இருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம முன்னாடி ஒரு உயிர் வந்து சென்று கொண்டிருக்கிறது என்றால் அதை வந்து நம்ம வந்து அதை வந்து கம்பேஷனோட நம்ம பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னாக்கா, நம்ம கண்டிப்பா அழக்கூடிய அந்த ஒரு நிலை நமக்கு வரும் இல்லையா? அதுதான் அந்த கருணையினுடைய வெளிப்பாடே. ஸோ அப்போ அந்த ஒரு நிலையில இத்தனை பேருடைய மரணத்தை வந்து அவர் முதல்லயே கூட அவர் ஏத்துக்கிறதுக்கு விருப்பமே கொள்ளல. அதனால தான் தகுதியற்றவன், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த பாவங்களை என்னால தீர்க்க முடியாது அப்படின்லாம் அவர் பேசியிருக்காரு இல்லையா? அதனாலதான் அவர் பீஷ்ம பிதாமகர்கிட்ட வந்து அழைச்சிட்டு போய் அங்கே அறிவுரைகளையுமே பெற்றார் இல்லையா? போன அத்தியாயத்துல நம்ம அதை படிச்சோம். ஸோ இது வந்து காலத்தினுடைய, அதாவது தவிர்க்க முடிய காலத்தினால் ஆகக்கூடிய ஒன்று. இது காலத்தினுடைய வெளிப்பாட்டுக்கு நாம் அனைவருமே கட்டுப்பட்டவர்கள் தான். அப்படி இருக்கும் பட்சத்துல நீ வந்து இதற்காக நீ வருத்தப்படக்கூடாது. ஒரு காலகட்டம் வரும்பொழுது நல்லாட்சி நடக்கும், ஒரு காலகட்டம் வரும்பொழுது
தீமைகள் நடக்கும் பொழுது அங்கே வந்து ஆஹ் அதாவது தீமைகள் நடந்தால் அங்கே வந்து சங்கடங்கள் இருக்கும், வலியும் வேதனை எல்லாமே இருக்கும். இப்ப நம்ம உடம்பே எடுத்துக்கோங்க, ஆரோக்கியமா இருக்கும் பொழுது நல்லா பேசி சிரிச்சு நல்லாவே இருக்கும். இதுல இந்த ஒரு பாகத்துல எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு வந்து உபத்திரவம் என்று வந்து விட்டால், அதாவது நோய் என்று வந்து விட்டால், அதற்கான வலியும் வேதனையுமே அந்த ஜீவன் வந்து அனுபவிக்கத்தான் வேண்டும், தவிர்க்கவே முடியாது இல்லையா? என்னதான் நம்ம ஒட்டி பிறந்தவங்களா இருந்தாலும் கூட அவங்க நம்ம முன்னாடி அவங்களால பார்த்துட்டு தான் இருக்க முடியுமே ஒழிய நம்முடைய வலியை வந்து அவங்களால வாங்கிக்க முடியாது. இது எல்லாருக்குமே வந்து இருக்கக்கூடிய ஒன்றுதான். அது போலதான் இதுவும் கூட இல்லையா? சோ நம்ம இந்த இத்தனை பெரிய இழப்பை வந்து அவரால் ஏத்துக்க முடியல. அதனால வெறுமனே நிமித்த மாத்திரமே அவர் வந்து அரசாள்கின்றார். அந்த இடத்துல ஆள வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காக மட்டும்தான் வந்து யுதிஷ்டிர மகாராஜா வந்து தன்னுடைய தம்பியர்களுடைய உதவியால அவர் வந்து அரசாள்கிறார். ஏன்னா இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லி வாஸ் நாட் அட் ஆல் இன்க்ளைன் டு ஃபைட் வித் ஹிஸ் கசின்ஸ் இல்லையா? அரசாட்சிக்கோசரம் அவர் வந்து சண்டை போடணும்னு நினைக்கல இல்லையா? ஆனா அவர் போட்டதே வந்து அவருடைய உரிமை, ஹஸ்தினாபுரத்தின் மீது அவருக்கு இருந்த உரிமை இல்லையா? ரைட்ஃபுல் இன்ஹெரிட்டன்ஸ் சொல்லியிருக்காங்க இல்லையா? அவர் தான் அதற்கான வாரிசு, ரைட்டான வாரிசு. ஏன்னா அவருடைய தந்தை தான் அதாவது மகாராஜாவாக இருந்தவர், பாண்டு மகாராஜா இல்லையா? திருதராஷ்டிரர் வந்து தற்காலிகமாக இல்லையா அந்த ஒரு நிலைதான். ஸோ பட்டம் சூட்டப்பட்ட மகாராஜா கிடையாது அவர். ஸோ அது பட்டம் சூட்டப்பட்ட மகாராஜாவுடைய பிள்ளைக்கு தான் அந்த இது உண்டு இல்லையா, வாரிசு என்பது. ஸோ அப்படி இத்தனை இழப்புகள் எல்லாமே ஆன பிறகு கூட அவர் வந்து ரூல்ட் ஓவர் த கண்ட்ரி எவ்வாறு ஆஸ் எ மேட்டர் ஆஃப் டியூட்டி இல்லையா, கடமைக்காக மட்டுமே அவர் வந்து நிமித்த மாத்திரம் இல்லையா. ஸோ தன்னுடைய கடமை என்ன செய்யணுமோ அந்த ஒரு இதுக்காக மட்டும்தான், அங்க இருக்கக்கூடிய வைபவங்களை அனுபவிக்கிறதுக்காகவோ இல்லையா அந்த மாதிரியான இதுக்கெல்லாமே அவர் வந்து செயல்படல. இப்ப நாம கூட ஒரு வீடு கட்டுறோம், ஒரு இடத்துல நிறைய நல்ல ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வந்து இது பண்றோம், இல்லை நமக்கு ஒரு சொந்த பந்தங்கள் எல்லாம் ஏற்படுத்திக்கிறோம். இதுல இருந்து நம்ம எல்லாருமே வந்து அதாவது நம்ம இந்த பௌதிகத்திலேயே நம்ம வந்து ஆனந்தம் கொள்ளணும்ன்ற ஒரு உணர்வு நம்ம கிட்ட கண்டிப்பா இருக்கும் இல்லையா? ஒரு வீடு கட்டி ஆன உடனே கிரகப்பிரவேசம் பண்ணணும் பாருங்க, அன்னைக்கு நைட் நம்ம நிம்மதியா அந்த வீட்டுல தூங்கணும்னு நினைப்ப பாருங்க. அப்ப அந்த இடத்துல என்ன இருக்கும் நம்ம மனசுல, அப்பாடா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கோம், இனிமே நம்ம வந்து இந்த வீட்டுல வந்து நிம்மதியா வாழணும் அப்படி இல்லையா, ஆனந்தமா இருக்கணும் இல்லையா, ரொம்ப அழகான வீடு கட்டாக்கா அந்த ஒரு நிலை வரும். ஆனா இந்த இடத்துல இப்போ புதிதாக ஒரு ஆட்சியை வந்து அது போன்று வந்து ஏற்படுத்தினாலும் அவர் வந்து அந்த ஆட்சியினுடைய பலனை வந்து அவர் அனுபவிக்கணும்னு நினைக்கல. வெறும் கடமையாக தான் ஒரு அரசன் என்ற அந்த நிலையிலிருந்து அவர் வந்து செயல்படணும்னு நினைச்சார். சோ அதுவும் தன்னுடைய தம்பியருடைய உதவி கொண்டு இது அதனாலதான் இந்த சௌனக ரிஷியனுடைய இந்த, ஏன்னா யுதிஷ்ட மகாராஜருடைய குணாதிசயம் மக்களை பற்றி படிச்ச பிறகு உண்மையிலேயே அவருடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கறது வந்து சுத கோஸ்வாமி கிட்ட இருந்து கேட்கணுன்றதுக்காக சௌனக ரிஷி இந்த கேள்வியை வந்து கேட்கிறார். அதனால அவருக்கு அந்த who wanted to be the behavior, know about the behavior of the Maharaja Yudhishthir when he was at ease to enjoy, அவர் வந்து அதுல வந்து ஆனந்தம் கொள்ளணும்னு நினைக்கல. அரச பதவியில வந்து அவர் வந்து ஆனந்தம் கொள்ள வேண்டும் என்று அவர் எண்ணவே இல்லை இல்லையா? சூத உவாச்ச வம்சம் குரோர் வம்சத்வாக்னி நிஹ்ருதம் சம்ரோஹத்யித்வா பவ பாவனோ ஹரிஹி நிவேஷயித்வா நிஜ ராஜ்ய ஈஸ்வரோ யுதிஷ்டிரம் பிரிதமனா புவாஹ. எஸ் ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி. சூத கோஸ்வாமி கூறினார், உலகை பராமரிப்பவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் காட்டுத்தீயை போன்ற கோபக்கணலால் அழிக்கப்பட்ட குரு வம்சத்தை பழைய நிலைக்கு கொண்டு வந்து யுதிஷ்டிர மகாராஜனை அவரது சொந்த ராஜ்யத்தில் திரும்பவும் ஸ்தாபித்த பிறகு மன திருப்தி அடைந்தார். பொருளுரை: இவ்வுலகம் மூங்கில் புதர்களின் உராய்வினால் உண்டாகும் காட்டு தீயுடன் ஒப்பிடப்படுகிறது. மூங்கில்களின் உராய்வு புற காரணங்கள் இல்லாமலேயே நிகழ்வதால் இத்தகைய காட்டு தீ தானாகவே உண்டாகிறது. அதே போலவே ஜட உலகை அடக்கி ஆள ஆசைப்படுபவர்களின் கோபமான மோதல்களினால் போர் நிகழ்கிறது. இப்போர் தேவையற்ற ஜனத்தொகையை அழித்து விடுகிறது. இவ்வாறு நிகழும் யுத்தங்களில் பகவானுக்கு எவ்வித சம்பந்தமும் இல்லை. ஆனால் சிருஷ்டியை காப்பதற்காக
பொதுமக்கள் சரியான தன்னுணர்வு பாதையை பின்பற்ற வேண்டும் என்று பகவான் விரும்புகிறார். ஜீவராசிகள் ஆன்மீக உலகிற்கு ஏற்றம் பெற இது உதவும். துன்பத்தில் ஆழ்ந்துள்ள ஜீவராசிகள் தன்னிடம் திரும்பி வந்து மூவகையான பௌதிக துன்பங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று பகவான் விரும்புகிறார். இந்த நோக்கத்திற்காகவே சிருஷ்டி முழுவதும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதை அறியாதவர்கள் பகவானின் மாய சக்தியினால் சுமத்தப்படும் பெரும் வேதனைகளை ஜட உலகில் அனுபவிக்கின்றனர். எனவேதான் தகுதியுள்ள தனது பிரதிநிதி உலகை ஆள வேண்டும் என்று பகவான் விரும்புகிறார். இத்தகைய ஆட்சி முறையை நிலைநாட்டவும் தமது திட்டத்தில் சம்பந்தப்படாத தேவையற்ற மக்களை அழிப்பதற்குமாகவே பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அவதரித்தார். குருட்சேத்திர போர் பகவானின் திட்டப்படி நிகழ்ந்ததாகும். இதனால் விரும்பத்தகாதவர்கள் உலகிலிருந்து வெளியேற்றப்பட்டு அவரது பக்தரின் தலைமையில் அமைதியான ஓர் ராஜ்யத்தை நிறுவ இயலும். எனவே யுதிஷ்டிர மகாராஜன் அரியாசனத்தில் அமர்த்தப்பட்டதாலும் பரீட்சித் மகாராஜனின் உருவில் குருவம்சத்தின் நாற்று காப்பாற்றப்பட்டதாலும் பகவான் முழு திருப்தி அடைந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ், இங்க பரம திருப்தி யாருக்கு? பகவானுக்கு தான், இல்லையா? ஏன்னா அவருடைய நோக்கமே என்ன? இந்த பிரபஞ்சத்துல தர்மத்தினுடைய கோட்பாடுகளை எல்லாம் நிலைப்படுத்தணும், இல்லையா? தர்மத்தை நிலைநிறுத்தணும் தான் பகவான் வர்றார். அந்த தர்மம் என்பது அவரவர்களுக்கு இருக்கக்கூடிய பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் ஆயினும் அதனுடைய கோட்பாடுகள் என்பது இப்படிதான் செயல்படணும்ன்றது எல்லாமே அவர் ஸ்ட்ராங்கா நிலைப்படுத்தணும்னு நினைக்கிறார். மேலும் அதை பின்பற்றக்கூடிய பக்தர்களையும் அவர் ரட்சிக்கணும்னு நினைக்கிறார். அதற்கு எதிர்பார்க்கக்கூடிய அதர்மிகளை எல்லாம் அழிக்கணும். இதுதான் பகவானுடைய நோக்கமே இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. இப்போ யுதிஷ்டிர மகாராஜரை அந்த இடத்துல அமர்த்தின பிறகு, இல்லையா, மேலும் பரீட்சித் மகாராஜா ரட்சித்ததால, இல்லையா, உத்தரையனு கருல இருக்கக்கூடிய பரீட்சித் மகாராஜுவுமே ரட்சிக்கப்படுகிறார் பகவானுடைய அவருடைய அனுகிரகத்தால, இல்லையா? சோ இது which has been exhausted by the bamboo fire of anger. அதாவது பகவானுக்கு கோபம், இல்லையா? நரசிம்மதேவருக்கு கோபம் வந்தா எப்படி இருந்தது? ஆக்சுவலி நரசிம்ம பகவான் அதாவது உக்ர நரசிம்மரா இருந்து, இல்லையா, ஹிரண்யகசிபு வதைத்து அதுக்கப்புறம் அவரை சமாதானப்படுத்த யார் முயன்றது? எல்லாரும் தேவர்கள் முயன்றாலும் சரி, யாருக்குமே நரசிம்மர் அவருடைய கோபத்தை அடக்கல. பகவானுடைய கோபத்தை அடக்க வல்லது யாராலையுமே முடியாது. ஒன்லி பக்தர்களுடைய பக்தி செயலால மட்டும்தான் அடக்க முடியும். இங்கே இறை தொண்டு என்ற நிலையில ஆற்றக்கூடியது யார்? ஆக்சுவலி யுதிஷ்டிர மகாராஜ். வெறும் நிமித்த மாத்திரம் இந்த பிரபஞ்சத்தை தர்மத்தின் அடிப்படையில ஆட்சி புரியறார், இல்லையா? சோ அதுக்கு முன்னாடி என்ன மாதிரி இருந்தது? நெருப்பு போன்று, அதாவது இந்த பிரபஞ்சம் அதர்மத்தின் வழியில நிறையவே இருந்தது. மேலும் அந்த அதனால பகவானுக்கு ஆத்திரம், இல்லையா, அதாவது பாத்தீங்கன்னா கோபம் என்பது இருந்தது. அதுதான் இந்த இடத்துல மூங்கில், அதாவது மூங்கில் செடியில 2 மூங்கில் இது கண்ணு உராய்ஞ்சா என்ன ஆகும்னாக்கா நெருப்பு தானாகவே எரியும். ஸோ அது அப்படிப்பட்ட ஒரு கோப இது நிலையில இருந்த அது பகவான் அதுல இருந்து அவர் அதுல இருந்து வெளியே ஆனந்தம் எனக்கூடிய நிலைக்கு எப்படி உக்ர நரசிம்மர்ல இருந்து யோக நரசிம்மர் ஆறார், இல்லையா? அது போல அந்த நிலையில பகவான் இருக்கிறார் என்பதை இந்த இடத்துல ரொம்ப அழகா சுத கோஸ்வாமி சொல்றாரு. அப்படின்னா ரொம்ப பேரானந்த நிலையில இருக்கார். ஏன்னா யுதிஷ்டரையும் அவர் நினைத்தபடி யுதிஷ்டரை மகாராஜா ஆக்கிட்டார். அதே மாதிரி பிற்காலத்துல அவர் சொன்ன மாதிரியே இவர் பரீட்சித் மகாராஜ் யுதிஷ்டருக்கு அப்புறமா அவர் அரசால போகிறார். இத்தனையுமே அவர் பாக்குறாரு, இல்லையா? சோ இங்கே காட்டுத்தீ யாரும் மனிதனால ஏற்படுத்தப்படுவது கிடையாது. அது தானாகவே ஏற்படும். ஆனா அந்த காட்டுத்தீயை அணைக்க முடியாது. இயற்கையிலே மழை பொழிந்தால் மட்டும்தான் காட்டுத்தீ அணையும். அது போல இறைவனுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் இந்த அதர்மத்தையே அழித்து, இல்லையா, தர்மத்தை நிலைப்படுத்த முடியும். அதுதான் பகவான் இப்ப செய்தார். மேலும் இந்த போர் கூட பாத்தீங்கன்னாக்கா மெட்டீரியல் வேர்ல்ட், the wrath of those who want to lord it over interacts and the fire of the war takes place. அதாவது கோபம், இல்லையா, ஆசையினுடைய விளைவு கோபம். அடைய முடியவில்லை என்றால் கோபம் வரும். அதனால என்ன ஆகும்னாக்கா ஒருத்தர் இந்த நமக்கு எல்லாருக்குமே ஆளணும் என்ற அந்த உரிமை உண்டு. ஓகே, அந்த அந்த ஆசைகள் உண்டு. அந்த நேச்சர் நமக்கு இயற்கையிலே இருக்கக்கூடிய ஒன்றுதான். யாரையாவது நமக்கு அடக்க முடியும்னா அவங்கள அடக்கிடுவோம். யாராவது நம்ம நமக்கு அடங்க முடியாம இருக்கோம்னா அவங்க கிட்ட நாம என்ன பண்ணுவோம்? பதுங்கி போயிடுவோம், இல்லையா? ஒருத்தர் ரொம்ப அஜானுபாவா நின்றுட்டு இருந்தா அவர்கிட்ட போய் ஒரு குள்ளமா இருக்கிறவங்க நின்று சண்டை போட மாட்டாங்க, இல்லையா? அதே ஒரு வீக் பர்சனா இருந்தா இவரே ஒரு அடி அடிச்சு அவரை இது பண்ணிடுவார், இல்லையா? ஸோ அது போலதான்
ஸோ நம்மளுடைய இது எல்லாமே வந்து பௌருஷம் எல்லாமே நம்மளை விட வீக்கானவங்க கிட்ட தான் நம்ம காட்டுவோம். நம்மளை விட பலமா இருக்கிறவங்க கிட்ட நம்ம என்ன ஆயிடுவோம், அடங்கி போயிடுவோம். ஸோ அப்படி இந்த பிரபஞ்சத்தை அடக்கி ஆளணுன்ற அந்த மனசு வந்து அப்படிப்பட்ட ஒரு உந்துதல் வந்து இந்த இயற்கையிலேயே நமக்கு உண்டு. ஸோ அப்ப அந்த மாதிரி ஒரு நிலையில வரும்பொழுது நானும் ஆளணும் நீயும் ஆளணும் பொழுது என்ன ஆகுது, அந்த இடத்துல வந்து அன்னெசரியான ஒரு அதாவது ஃபைட்டிங் இல்லையா, போர் என்பது மூழ்கின்றது. அதெல்லாம் பகவான் எப்பவுமே வந்து நத்திங் டு டூ வித் தட். ஏன்னா நம்முடைய இயற்கையான குணம் இல்லையா, நாம அடையணுன்ற அந்த உந்துதல், அதை கொண்டு நாம் என்ன பண்றோம், ஃபைட்டிங். ஒரு கம்பெனிலே எடுத்துக்கோங்களேன், 2 பேர் வந்து ஒரு பதவிக்கு வந்து தகுதியானவர்களாக ஆனா அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, 2 பேருமே போட்டி போட்டு வேலை செய்வாங்க இல்லையா. அதுல நான் தான் வந்து சிறந்தவன் அப்படிங்கறத வந்து அதை வந்து காட்டிக்கொள்ளக்கூடிய, அதாவது எம்என்சிஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நீங்க ஜஸ்ட் வேலை செஞ்சுட்டு இருந்தா யாருமே உங்களை வந்து ரெகக்னைஸ் பண்ணவே மாட்டாங்க. ஓகே, ఏంట్రా జగన్ చెప్పరా. ஸோ ஆனா பகவானுக்கு இதெல்லாம் செய்யணுன்ற அந்த விருப்பம்லாம் எதுவும் கிடையாது. நாமெல்லாம் இங்க வந்த பிறகு நம்முடைய இந்த இயற்கையினுடைய 3 குணங்களுடைய சுபாவத்தினுடைய பாதிப்புனால நாம் என்ன பண்றோம், இந்த மாதிரி அடுத்தவங்களோட நம்ம வந்து நம்முடைய இன்ட்ராக்ஷன், அதாவது நம்முடைய, இப்போ நானும் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், நான் பத்மா மாதாஜி மேல எனக்கு நிறைய கோவம் இருக்குன்னா நான் என்ன பண்ணுவேன், பத்மா மாதாஜி ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுருவேன் இல்லையா. ஆனா அதையே நான் எப்படி கேட்கலாம், பத்மா மாதாஜி நீங்க இப்படி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு ஒரு சாஃப்டா கேட்டா அவங்களுமே என் மீது அன்பு கொண்டு ஓகே எனக்கு என்னுடைய நல்லதுக்கு தானே மாதாஜி சொல்றாங்க அப்படின்னு நினைச்சு அவங்க எடுப்பாங்க. அதே நான் வந்து அவங்கள வந்து நீங்க ஏன் எப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்கிற விதம் இல்லையா, அந்த இன்ட்ராக்ஷன், த மோட் ஆஃப் இன்ட்ராக்ஷன் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி இல்லையா. இன் ஜென்ரல் நம்ம இஸ்கான்லேயே பார்த்தீங்கன்னாக்கா தேர் ஆர் செஷன்ஸ் ஆல்சோ. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சைக்கலாஜிக்கல் இதுலேயுமே வந்து கவுன்சிலிங் பண்ணக்கூடியவங்களுமே உண்டு. ஐ திங்க் பிரேமா மாதாஜியோட அவங்க ஒரு மாதாஜி பேர் ஞாபகம் இல்லை எனக்கு. ஷி டஸ் ஆக்சுவலி நான் வயலன்ஸ் கம்யூனிகேஷன் அப்படின்ற ஒரு செஷன் எல்லாம் கூட அவங்க எடுக்கிறாங்க. ஆக்சுவலி அவங்க பேர் எனக்கு ரஜலீலா மாதாஜி, ரஜலீலா இல்லை ஏதோ பேர், ஆக்சுவலி நல்ல பேர் தான். லெட் மீ செக். அந்த சேட்ல எப்பயோ 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. யாரோ ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணுன்றதுக்காக நான் அதை நம்பர் எடுத்து கேட்டிருந்தேன். நான் பேர் மட்டும் தான் தெரிஞ்சது, டீட்டெயில்ஸ் கிடைக்கல. ஏன்னா அவங்க லண்டன் அந்த மாதிரி இடத்துல இருக்காங்க. ஐ டோன்ட் நோ கவுன்சிலிங் எல்லாம் அங்கிருந்து ஆன்லைன்ல பண்ணுவாங்களான்னு தெரியாது. அப்படி இந்த நான் வயலன்ஸ் கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு செயலை வந்து நாம அடுத்தவங்களுக்கு வந்து வருத்தப்படாம சொல்லணும். ஆனா கண்டிப்பா இன்ஃபர்மேஷன் சொல்லணும் இல்லையா. இப்போ பத்மா மாதாஜி பண்ணதே தப்பா இருந்தாலும் கூட நான் சொல்ற விதம் வந்து அவங்கள ஹர்ட் பண்ணாம இருக்கக்கூடிய விதத்துக்கு நான் எடுத்துட்டு போகணும். ஆனா சில சமயத்துல அப்படி நாம சொல்லும் பொழுது அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க கையால் ஆகாதவங்க, இவங்களுக்கு வந்து இவங்க சாஃப்டா இருக்காங்க அப்படின்லாம் வந்து அண்டர் எஸ்டிமேட் போடுவாங்க இல்லையா. அதை பத்திலாம் நம்ம வருத்தப்படவே வேண்டாம், இட்ஸ் ஃபைன் இல்லையா. சில இடங்கள்ல வந்து நம்ம ஸ்ட்ரிக்டா சொல்ல வேண்டியிருக்கும். ஆனா எப்பவுமே நம்ம ஸ்ட்ரிக்டா சொன்னோம்னாக்கா அது அந்த இடத்துல ரிலேஷன்ஷிப் வந்து கண்டினியூ ஆகவே ஆகாது. யார் அது கணவன் மனைவியா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், இல்லை உறவு முறைகளா இருக்கட்டும், இல்லை நண்பர்களா இருக்கட்டும், இப்படி ஒரு சாது சங்கமா இருக்கட்டும், ஏன் நம்ம பக்தர்கள் கூட்டத்திலுமே இந்த இது உண்டு. ஓகே, அதிகமாக நாம வந்து நோக்க வேண்டியது நம்ம பக்தர்கள் கூட்டத்துல. ஏன்னா இங்கதான் நாம வந்து தஞ்சம் அடைந்திருக்கோம் இல்லையா. we have taken shelter here.
இந்த இடத்த வந்து நாம கடைசி வரைக்கும் நாம வந்து நிலைப்படுத்திக்கணும், இந்த தஞ்சமடைந்த இடத்த. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நிறைய விஷயங்களை நாம விட்டு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மனோபாவத்தை வந்து வளர்த்துக்கணும். அடுத்தவங்களை நோகடிக்காம பேசக்கூடிய அந்த பக்குவத்தை வந்து வரவழைச்சுக்கணும். ஆனா நமக்கு இயற்கையிலேயே அந்த சுபாவம் வந்து நிலை பெறுவதே கிடையாது. பக்குவம் அடைஞ்சால் மட்டும்தான் அந்த நிலைக்கு போக முடியும். இங்கே பகவானுக்கு எதுவுமே இந்த பௌதிக உலகத்துல அவருக்கு எதுவுமே தேவை கிடையாது. நாம தான் இங்க வரணும், ஆளணுன்றதுக்காக நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் இல்லையா? அதனால நாம செய்யக்கூடிய செயல்கள் இல்லையா, எந்த ஒரு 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 மனிதரோட, ஒரு மனிதர் இன்னொரு மனிதரோடைய, ஒரு ஒரு ஜீவன் இன்னொரு ஜீவனோட, இல்ல ஒரு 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 பொருளை நாம கையாளக்கூடிய விதம் இல்லையா, ஒரு விஷயத்தை நம்ம கையாளக்கூடிய விதம், இது எல்லாமே வந்து நாம என்ன பண்றோம், நம்ம வந்து நம்ம இன்னும் மேலா ரப் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், பூதாகரமா செய்யக்கூடிய நிலைக்கும் எடுத்துட்டு போகணும். இப்ப இந்த போரையே வந்து தவிர்த்திருக்கலாம். யார் நினைச்சிருந்தா? துரியோதனன் நினைச்சிருந்தா, சகுனி நினைச்சிருந்தா இல்லையா? ஆனா அவங்க 2 பேருமே நினைக்கல. அதனால தான் பகவானும் நினைக்கல. ஓகே, உங்களுடைய விருப்பம் இப்படிதானா? ஓகே, லெட் அஸ் ஹேப்பன் அப்படின்னு விட்டுட்டார். அதனால தான் ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட் அப்படின்னு கீழே முடிவு பண்ணியிருக்காங்க இல்லையா? எப்ப இந்த ஜீவன் சிறிய ஆசையை வந்து ஆழ்ந்து எடுத்துட்டு போகிறானோ, அதை வந்து கடைசியில வந்து பகவான் வந்து நிறுத்துறதே கிடையாது. எஸ் யூ பெட்டர் டேக் அப்படின்றதான் கொடுத்துருவார் பகவான். ஆனா இந்த படைக்கக்கூடிய இந்த படைத்தல், காத்தல் இல்லையா, அந்த காக்கக்கூடிய அந்த தருணம் வந்து அவருடைய கையில தான் இருக்கு இல்லையா? ஹி டிசையர் த மாஸ் ஆஃப் பீப்புள் டு ஃபாலோ த. பகவான் என்ன எதிர்பார்க்கிறார்? நாம தன்னுணர்வு பாதையில இருக்கணும், மேலும் நாம் யார் என்றதை புரிஞ்சுக்கணும், நம்முடைய கடமை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா, நாம் ஆற்றக்கூடிய செயல் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் இல்லையா, அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அற வழியில நம்ம செயல்படணும் இல்லையா, தர்மம் அறிந்து செயல்படணும், அடுத்து நம்முடைய கடமை என்னன்னு செயல்படணும் இல்லையா. ஸோ மேலும் வந்து இறைவனுக்கு தொண்டாற்றக்கூடியது தான் நம்மளை வந்து இந்த உலகத்துல இருந்து நம்மள அவருடைய இடத்துக்கு அழைச்சி செல்லும். நாம வந்து உடல் தளத்துல கிடையாது, ஆன்ம தளத்துல இருக்கோம் அப்படிங்கிற இந்த ஞானத்தை எல்லாம் நாம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் தெரியலன்னா நம்ம இந்த பௌதிக உலகத்துல மும்மடங்கு துயரத்துல தான் நாம ஆழ்ந்து கிடப்போம். ஸோ அதற்காக தான் இந்த படைப்பே பகவான் ஏற்படுத்தி கொடுத்தார் இல்லையா. ஆனா யார் ஒருத்தருக்கு வந்து இதை புரிஞ்சுக்காம வந்து இந்த பௌதீக ஆற்றல்ல வந்து இருக்காங்களோ அவங்க வந்து கண்டிப்பா கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்பாங்க. எதுக்காக கஷ்டப்படுறாங்கன்னே தெரியாது, ஆனா கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. அதனாலதான் நம்ம எப்பவுமே நம்ம வந்து பகவான் கூட நமக்கு வந்து ஒரு குருவிடத்துல போகணும். ஏன்னா அவங்கதான் வந்து இறைவனோட பிரதிநிதியா நமக்கு எல்லாருக்குமே இந்த இடத்துல வந்து, அதுவும் அங்கீகாரம் பெற்ற அந்த குருவிடத்துல நாம அடைக்கலம் புக வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. அதாவது டிசெண்டட் அப்படின்னா பரம்பரா சிஸ்டம்ல இருந்து வந்தவங்க கிட்ட நாம செல்லணும் இல்லையா. and then to kill the unwanted person. பகவான் வந்து மேலும் தேவையற்ற இந்த இடத்துல வந்து உழண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜீவன்கள் அது எல்லாத்தையுமே இங்க இருந்து அவங்க இன்னும் பிரயோஜனமே படாதுன்னா அப்படிப்பட்டவங்க எல்லாருமே அவங்களுடைய வாழ்நிலை இன்னும் இழிவான பாதைக்கு தான் எடுத்து செல்வாங்க இல்லையா. மேலும் அவர்கள் அத்தகைய ஒரு நிலையிலிருந்து அவர்களை வந்து காப்பாற்றுறதுக்காக தான் அந்த அழிவு என்பதையுமே பகவான் ஏற்படுத்தினார். இப்போ ஒருத்தருக்கு தண்டனை என்று எதற்காக வழங்கப்படுகிறது? அவர்கள் மேலும் மேலும் வந்து அத்தகைய தவறை செய்யாமல் இருப்பதற்காகத்தான். அது போல இங்கே மரணம் என்று வழங்கப்பட்டது துரியோதனனும் சரி சகுனியும் சரி அவங்க தரப்புல இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா அவர்கள் அட்லீஸ்ட் மீண்டும் வந்து ஒரு மனிதனாக பிறந்து அவர்கள் வந்து மேலும் நற்கதி அடையறதுக்கான ஒரு வாய்ப்பையாவது கொடுக்கணும். இல்லைன்னா வந்து அவர்கள் அந்த ஒரு தண்டனையும் கொடுக்கலன்னா அவங்க மேலும் மேலும் பாவச் செயல்கள் செய்து இன்னும் இழிவான அந்த கீழே இருக்கக்கூடிய நரக உலகங்களுக்கு தான் அவர்கள் செல்வார்கள் இல்லையா. ஸோ தட்ஸ் த ரீசன் நம்ம வந்து பகவானுடைய ஏற்பாடே இதுதான். இந்த குருஷேத்திர போரே வந்து இறைவனால தான் அவருடைய இச்சையினாலதான் இது வந்து நிகழ்ந்தது இல்லையா. ஆரம்பத்துல வந்து ஏன்னா துரியோதனனுக்கு தூது போன போது கூட சொன்னாங்க இல்லையா. ஆனா அவருக்கே வந்து அவரையே காலகிரகத்துல அடைக்கணும்னு நினைச்சான் இல்லையா. அவனுக்கு இறுதி காலகட்டம் எப்படி இருக்கும்ன்றதையுமே அவர் வந்து அவனுக்கு வந்து உணர்த்தினார். ஆனால் அவன் எதுவுமே எடுத்துக்கல இல்லையா. சோ மாயை மாயை என்று நினைத்து கொண்டான். உண்மையிலே மாயைக்கும் உணர்தலுக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு நிலையில இருந்தான். ஏன்னா அவன் ரஜோ மற்றும் தமஸ் குணங்கள்ல உழன்று கொண்டிருந்ததால. அப்படினால வந்து அந்த ஒரு நிலை வந்து கண்டிப்பா ரஜோ அண்ட் தமஸ் நமக்கு என்னைக்குமே வந்து கிளாரிட்டி கொடுக்காது இல்லையா. ரஜோ எப்பவுமே பேராசை இல்லையா, தமஸ் வந்து குருட்டுத்தனமா நம்ம செயல்படக்கூடிய தன்மை நமக்கே வந்து பாதகத்தை விளைவிக்கும். இப்படி இந்த ஒரு நிலை. ஸோ மேலும் இவர்களால வந்து நல்லவர்களுக்குமே வந்து கஷ்டமான ஒரு சூழ்நிலை ஏற்படும் இல்லையா. இங்க பாண்டவர்களுக்கு இழைத்தது எல்லாமே கொடுமை எல்லாம் இவர்களால தான். ஸோ அதனால பகவான் அவங்கள ரட்சிக்கணும்,
தர்மத்தினுடைய கோட்பாடுகளை எல்லாம் நிலைநிறுத்தணும், மேலும் வந்து அதர்மிகளை அழிக்கணுன்றதுக்காக பகவானுடைய ஏற்பாடுதான் இந்த குருஷேத்திர போர் இல்லையா. அவருடைய அதான் லார்ட் இஸ் தேர் ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைட், இந்த வார்த்தை பாருங்க இல்லையா, முழுமையாக திருப்தி கொண்டு விட்டார். ஏன்னா அவர் நினைச்ச மாதிரி பரிசுத்த மகாராஜாவும் ரட்சிக்கப்பட்டு விட்டார். சோ யுதிஷ்ட மகாராஜா காலமான பிறகு பரிசுத் மகாராஜாவும் இந்த பிரபஞ்சத்துல வந்து நல்லாட்சி பண்ணுவார் அப்படிங்கிறது அவருடைய இது இல்லையா. அவருடைய அருள் ஆல்ரெடி கிடைச்சாச்சு. மேலும் இப்ப யுதிஷ்ட மகாராஜாவுமே அந்த அரியணையில உட்கார வச்சாச்சு. சோ இனிமே இந்த உலகத்துல வாழக்கூடிய மக்களுக்கு நன்மைதான் அப்படிங்கிறது வந்து உணர்ந்து அவருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆனந்தம் வந்து கொள்கிறார். அந்த ஒரு நிலையினால அவர் வந்து ஆனந்தம் கொள்கிறார் என்று ரொம்ப அழகா சொல்லப்படும். நிஷம்ய பீஷ்மோக்தம் இல்லையா, நிஷம்ய பீஷ்மோக்தம் அச்சுதோக்தம் இல்லையா. அதாவது பீஷ்மோக்தம் யாரெல்லாம் பேசினது, அச்சுதோக்தம்னா பகவானும் வந்து பேசினார் யுதிஷ்டர் கிட்ட, அப்பயும் சமாதானம் ஆகல இல்ல. அதுக்கப்புறம் பீஷ்மரும் வந்து அறிவுரைகள் கூறினார் யாருக்கு, யுதிஷ்டருக்கு. இதுதானே மாதாஜி நேத்து நீங்க சொன்னீங்க. ஆமா பீஷ்மோக்தம். பிரவருத்த விஜான விதூத விப்ரமஹ தசசாகாம் இந்திர இவாஜித்ராஸ்ரயாம் பரிதாயு பாந்தாம் அனுஜானு வர்த்திதஹ. எஸ் திலகவதி மாதாஜி, புஷ்பா மாதாஜி வாசம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. பீஷ்ம தேவரும் வெல்ல முடியாதவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் பேசியதை கேட்டு ஞானோதயம் பெற்ற யுதிஷ்ட மகாராஜனின் எல்லா சந்தேகங்களும் தீர்ந்து விட்டதால் அவர் அறிவுபூர்வமான விவகாரங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். இவ்வாறாக அவரது இளைய சகோதரர்கள் அவரை பின்தொடர பூமியையும் கடல்களையும் அவர் ஆட்சி புரிந்தார். பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். முதல் பிள்ளையாக பிறந்ததால் அடையும் சொத்துரிமை எனப்படும் இக்காலத்து ஆங்கிலேய சட்டம் அக்காலத்தில் யுதிஷ்டர் மகாராஜனின் பூமியையும் உடல்களையும் ஆண்டு வந்த காலத்திலேயே காணப்பட்டது. அக்காலத்தில் யுதிஷ்ட மகாராஜனின் பேரனான பரீட்சித்து மகாராஜனின் காலம் வரை இப்பொழுது புது டெல்லியில் ஒரு பகுதியாக இருக்கும் ஹஸ்தினாபுரத்தின் அரசர் உலக பேரரசராக இருந்தார். யுதிஷ்ட மகாராஜனின் இளைய சகோதரர்கள் அவரது மந்திரிகளாகவும் சேனாதிபதிகளாகவும் இருந்தனர். மேலும் பூரண சமய பற்று கொண்ட அரசரின் சகோதரர்களுக்கு இடையில் முழு ஒத்துழைப்பு இருந்தது. யுதிஷ்ட மகாராஜன் பூமியை ஆள்வதற்குரிய மிகச்சிறந்த அரசராகவும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பிரதிநிதியாகவும் இருந்தார். அவர் சொர்க்கலோகங்களை ஆளும் பிரதிநிதியாக உள்ள இந்திரனுடன் ஒப்பிட தகுந்தவராவார். இந்திரன், சந்திரன், சூரியன், வர்ணன் மற்றும் வாயுவை போன்ற தேவர்கள் பிரபஞ்சத்தில் உள்ள வெவ்வேறு கிரகங்களை ஆளும் பகவானின் பிரதிநிதிகள் ஆவர். அதை போலவே பூமி அவர்களில் ஒருவர் ஆவார். யுதிஷ்ட மகாராஜன் அரசியல் ஞானத்தை பெறாத இக்காலத்து குடியரசுகளின் தலைவர்களை போன்ற ஒருவர் அல்ல. யுதிஷ்டர் பீஷ்மர் தேவராலும் பகவானாலும் உபதேசிக்கப்பட்டு இருந்தார். எனவே எல்லா விஷயங்களிலும் அவர் பூரண அறிவை பெற்றிருந்தார். இக்காலத்தில் தேர்ந்தெடுக்கப்படும் அரசியல் தலைவருக்கு அரசருக்குரிய சக்தி இல்லை என்பதால் அவர் ஒரு கைப்பாவையை போன்றவராவர். அவர் யுதிஷ்ட மகாராஜனை போல் ஞான ஒளி பெற்றவராக இருந்தாலும் அரசாங்கத்தின் சட்ட திட்டங்களுக்கு அவர் உட்பட்டவராக இருப்பதால் அவரது சொந்த விருப்பத்துடன் அவரால் எதையும் செய்ய முடியாது. எனவே கருத்து வேறுபாடுகளால் அல்லது மற்ற சுயநல உள்நோக்கங்களால் உத்தேசங்களால் பூமியில் உள்ள பல நாடுகள் சண்டையிட்டுக் கொள்கின்றன. ஆனால் யுதிஷ்ட மகாராஜனை போன்ற ஓர் அரசருக்கு தனிப்பட்ட சொந்த கருத்து கிடையாது. ஆனால் பகவானின் உபதேசங்களையும் அவரது பிரதிநிதியும் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியுமான பீஷ்ம தேவரின் உபதேசங்களையும் அவர் பின்பற்ற வேண்டியிருந்தது. ஒருவர் சுயநல உத்தேசமும் சொந்த அபிப்பிராயமும் இல்லாமல் உயர்ந்த அதிகாரிகளையும் பகவானையும் பின்பற்ற வேண்டும் என்று சாஸ்திரங்கள் உபதேசிக்கின்றன. எனவே யுதிஷ்ட மகாராஜன் பின்பற்றிய கொள்கைகள் தவறற்றவையும்
அனைவருக்கும் பொருந்தக்கூடியவையும் ஆகும் என்பதால் கடல்கள் உட்பட உலகம் முழுவதையுமே அவரால் ஆள முடிந்தது. பரிபூரணமான அதிகாரியை பின்பற்றுவதால் மட்டுமே உலகில் ஒரே ஆட்சி முறையை உருவாக்க முடியும். அனைவருக்கும் பொருந்தக்கூடிய திட்டத்தை குறையுடைய ஒரு மனிதனால் உண்டாக்க முடியாது. பூரணமானவரும் குற்றமற்றவருமான ஒருவரால் மட்டுமே எல்லா இடங்களுக்கும் உலகில் உள்ள அனைவருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு திட்டத்தை உருவாக்க இயலும். இதற்கு தேவையாக இருப்பது ஆட்சி புரியும் நபர் அருவமாக உள்ள அரசாங்கம் அல்ல. அந்த நபர் பூரணமானவராக இருந்தால் அரசாங்கமும் பூரணமானதாக இருக்கும். அந்த நபர் ஒரு முட்டாளாக இருந்தால் அரசாங்கமும் முட்டாள்களின் சொர்க்கமாகத்தான் இருக்கும். அதுவே இயற்கையின் சட்டமாகும். குறையுடைய அரசர்களையும் தலைவர்களையும் பற்றிய கதைகள் பல உள்ளன. எனவே தலைவன் ஒருவன் யுதிஷ்டிர மகாராஜனை போல் பயிற்சி பெற்றவனாகவும் உலகை ஆள சர்வாதிகார சக்தி படைத்தவனாகவும் இருக்க வேண்டும். யுதிஷ்டிர மகாராஜனை போன்றதொரு பக்குவமான அரசரின் அரசாட்சியினால் மட்டுமே உலகில் ஒரே அரசாட்சியை உருவாக்க இயலும். அக்காலங்களில் யுதிஷ்டரை போன்ற அரசர்கள் உலகை ஆண்டு வந்ததால் உலகமே மகிழ்ச்சியாக இருந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த இதுல ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண மாதா. தேங்க்யூ மாதா. ஸோ இந்த ஸ்லோகத்துல வந்து நாம வந்து பீஷ்மோக்தம் அச்சுதோக்தம் இல்லையா, அதாவது பீஷ்மோக்தம் அப்படின்னா பகவானுடைய பிரதிநிதி இல்லையா, பக்தர். பகவானுடைய பிரதிநிதி யாரு? குரு, இல்லைன்னா பகவானுடைய ஒரு தூய பக்தர் தான் வந்து பிரதிநிதியா ஆக முடியும் இல்லையா. ஸோ இங்க பீஷ்ம பிதாமகர் வந்து பகவானுடைய பக்தர், அதனாலதான் அவரையுமே வந்து பிரதிநிதி அப்படின்ற அந்த, ஏன்னா அவர் தான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காரு இல்லையா, அறிவுரைகள் போதனைகள் கொடுத்துருக்காரு. யாருக்கு? யுதிஷ்டிர மகார் எவ்வாறு அரசாளனும் அப்படிங்கிற அந்த இதெல்லாமே சித்தாந்தங்களை எல்லாமே வந்து எடுத்து வச்சிருக்காரு. அப்புறம் அச்சுதோக்தம், அதுக்கு முன்னாடியே வந்து அதாவது நம்ம கிருஷ்ண பரமாத்மாவுமே வந்து அவருக்கு எடுத்து வச்சிருக்காரு. இது எல்லாமே கேட்ட பிறகு இல்லையா, இது எல்லாமே வந்து கேட்ட பிறகு. ஒரே நிமிஷம். ஸோ தென் அதாவது யுதிஷ்டிர மகாராஜா வந்து இவர்கள் இருவருடைய அறிவுறுத்தல்னால வந்து பிகேம் என்லைட்டன்ட் இல்லையா, அதாவது அந்த போதனைகளால் அவரும் வந்து என்ன, ஆல்ரெடி அவர் வந்து ஞானத்தை பெற்றவர் தான், ஆனா அவருடைய இந்த சமாதானத்தை வந்து ஓரளவுக்கு வந்து அக்செப்ட் பண்ணக்கூடிய மனசு வந்து ஃபர்ஸ்ட் கிருஷ்ண பரமாத்மா சொன்னார், அதுக்கப்புறம் பீஷ்ம பிதாமகரும் சொன்னதுனால நீ வந்து இந்த காலத்தினுடைய கட்டாயத்திற்காக நீ வந்து கண்டிப்பாக செயல்பட்டுதான் ஆகணும். இங்க வந்து பர்சனலா வந்து எதையுமே நினைக்கிறது ஏன் வந்து பீஷ்ம பிதாமகர் எப்பவுமே திருதராஷ்டிரையும் அவருடைய பிள்ளைகளுமே வந்து அவர் வந்து தவறான ஒரு நிலையில இருக்காங்க, தவறான செயல்கள் செய்கிறார்கள் என்று எதற்காக சொன்னார் தெரியுமா? ஏன்னா அவர்கள் அனைத்துமே, அதாவது அரசாட்சியை வந்து அவர்கள் வந்து சொந்த ஆஸ்தியாக கருதினார்கள். அதாவது ஜனங்களுக்கு வந்து நல்லது பண்ணணும், நாம் அந்த பதவியில வாழ்றது வந்து இந்த இந்த புவியில வாழக்கூடிய மக்களுக்கு நன்மைக்காக, அந்த அரசை வந்து பரிபாலிக்கணும்ன்ற எண்ணத்திற்காக கிடையாது. அந்த பதவியினுடைய மோகம் இல்லையா, அதனுடைய உரிமை, அதனால் ஏற்படக்கூடிய இந்த வைபவங்கள், இது எல்லாத்தையுமே அனுபவிக்கணும்னு நினைச்சது. சோ எந்த ஒரு அரசனுமே வந்து
எப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்து செயல்பட்டால் அந்த நாட்டுல இருக்கக்கூடிய பிரஜைகளும் அவ்வாறே தான் செயல்படுவார்கள் இல்லையா? அங்கேயுமே சுயநலம், எங்கே சுயநலம் மேலோங்கிறதோ அங்கே தர்மங்கள் என்பது அழிந்து அதர்மங்கள் என்பது மேலோங்கும். யாரோ ஐ திங்க் பத்மா மாதாஜி யாரோ கேட்டாங்க இல்லையா? ஈவன் யாரு துரியோதனுடைய ஆட்சி நல்லதா நல்லதான் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஆனா அவனுடைய எண்ணங்கள் எப்படிப்பட்டது? அவன் பிரஜைகளுக்கு நல்லது செய்திருக்கலாம், அது வேற. ஆனா அவனுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருந்தது? யாரையுமே, அதாவது தான் ஒருத்தன் மட்டும்தான் வாழணும் பொறாமை கொண்டு இல்லையா? இந்த சுபாவம் இப்போ வீட்டுல இருக்கக்கூடிய அப்பா அம்மாவுடைய குணாதிசயம் கண்டிப்பா பிள்ளைகளுக்கு வரும் இல்லையா? கண்டிப்பா பிள்ளைகளுக்கு வரும். ஸோ அப்பா அம்மா கிட்ட இருக்கக்கூடிய குட் குவாலிட்டிஸ் எல்லாமே அப்பா அம்மா அந்த குழந்தைகளுக்கு வரும். அதே மாதிரி எந்த ஒரு தவறான குவாலிட்டிஸ் இருந்தாலும் அதுவுமே வந்து இந்த பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக வரும். ஆனா அந்த ரேஷியோ தான் வேறுபட்டிருக்கலாம், அதாவது விகிதம் வேணா வேறுபட்டிருக்கலாமே ஒழிய கண்டிப்பா அந்த சுபாவம் வந்து கேரி ஃபார்வர்ட் ஆகும் இல்லையா? ஏன்னா கர்ம பலன்களும் சிமிலர் என்றதை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதனால நாம இப்போ ஒரு நாட்டினுடைய அரசன் எப்படிப்பட்டவனா இருக்கணும், அவனே வந்து அதாவது ஒரு ரோல் மாடலா வந்து செயல்படணும். இப்போ ஜனகர் வந்து ஒரு ஜனகர் முதலாம், தசரத மகாராஜா, இவங்க எல்லாருமே எப்படி வாழ்ந்தினார்கள் இல்லையா? அது போன்று வந்து இருந்து வாழ்ந்தார். அறவழியில வந்து பிரஜைகளுமே அறவழியில தான் போவாங்க. இப்படி துரியோதனன் மாதிரி இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள்ல இருந்து ஒரு அரசன் வந்து ஆண்டால் கண்டிப்பா அந்த பிரஜைகளும் அவ்வாறே தான் செல்வார்கள் இல்லையா? எப்படி வந்து சூதாட்டத்துல ஒரு காலகட்டம் வரும்பொழுது துவாரகையிலுமே வந்து மனைவியை வந்து பணயம் வைத்து சூதாட்டம் ஆடிய காட்சி வந்து சொல்லப்படுகிற ரெஃபரன்ஸ். ஏன்னா யுதிஷ்டர் வந்து செய்தது தவறு இல்லையா? அவர் சூது ஆடினது வேற, அது ஒரு பக்கம், அது சத்திரிய தர்மம் என்று அவர்கள் எடுத்துரைச்சாலும், ரெண்டாவது வந்து தன்னுடைய தமையனையும் அரசையும் இல்லையா ஆட்சியையும் தன்னுடைய மனைவியையுமே வந்து அவர் வந்து சூதுல வச்சது வந்து அதற்காக அவர் கையே வந்து அவர் வந்து இந்த கைகள் தான் என்ன, அதாவது பீமனுக்கு வந்து ரொம்ப கோபம் இல்லையா? ஸோ ஏன்னா நம்மளால வந்து திரௌபதியை வந்து ரட்சிக்க முடியாம போயிடுச்சு இல்லையா? ஸோ அவளை வந்து நம்ம கண்டிப்பா பணையம் வச்சிருக்க கூடாது அப்படிங்கிற ஆதங்கம். ஸோ அந்த கைகளை வந்து அவரே என்ன பண்ணுவாரு, எரிச்சுக்கணும்னு நினைச்சுவாரு. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் தான் அதை வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய அந்த இது வந்து சம்பவம் என்று சொல்லப்படுகிறது இல்லையா? இப்படிப்பட்ட கைகள் இருந்ததால் தானே நான் பகடை ஆடினேன் அப்படிங்கிற அந்த நிலையை வந்து அவர் வந்து உணர்கின்றார். ஏன் மாதாஜி அப்படி அவங்களுடைய சைட்ல இது பண்ற மாதிரி பேசாம இருந்திருக்காங்க? இவ்வளவு கொடூரமான அரசாட்சி செய்யும்போது யாரு புரியல, நீங்க என்ன கேட்டீங்கன்னு எனக்கு தெரியல. சோ அப்படி இந்த அதாவது பாண்டவர்கள் அறவழியில் இருக்கக்கூடியவர்கள் தான், அறவழியில் செயல்படக்கூடியவர்கள் தான். ஆனால் சில சமயங்கள் அவர்களுமே வந்து ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலை, சிறு தவறுகள் இழைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கெல்லாம் அவர்கள் கட்டுப்பட்டவர்களாகிவிட்டார்கள் இல்லையா? அதே மாதிரி எப்பொழுதுமே அதர்மம் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய துரியோதனம் சில சமயத்துல வந்து தர்மத்தை வைத்து பேச ஆரம்பிப்பான். அது எந்த இடத்துலன்னு தெரியுதா நமக்கு? அதாவது அஸ்வத்தாமன் வந்து திரௌபதியினுடைய பிள்ளைகள் எல்லாம் கொன்று வந்தது வந்து அவன் விரும்பவே இல்லை அவன் இல்லையா? ஒரு சத்திரியன் வந்து உறங்கிக் கொண்டிருக்கிறவங்கள வந்து பிள்ளைகள் பெரியவர்கள் இவங்க எல்லாருமே வந்து கொல்ல மாட்டாங்க. அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு தர்மம் என்னன்றது தெரியும் துரியோதனனுக்கு, ஆனா அவன் அதை பரிபாலிக்க மாட்டான். ஸோ அதையும் தாண்டி அஸ்வத்தாமன் செய்தது இன்னும் மோசமான ஒரு செயல் இல்லையா? ஸோ இப்படி அறப்பழக்கத்துல வந்து ஈடுபட்டிருக்கின்ற, அதாவது அவருடைய தம்பிங்களோட துணையோட அவர் வந்து இந்த அரசை வந்து ஆள்கின்றார் இல்லையா? மேலும் இந்த டெமிகாட்ஸ் லைக் இந்திர சந்திர சூரிய வருணா எல்லாருமே வந்து வெவ்வேறு உலகங்கள்ல தான் மேலதான் இருக்காங்க இல்லையா? எப்படி வந்து யுதிஷ்ட மகாராஜா இந்த பூமண்டலத்தை ஆள்கிறார்களோ மேல வந்து சொர்க்கலோகத்துல வந்து இந்திரன் இல்லையா, சந்திர உலகத்துல சந்திரன், சூரியன் அவருடைய கிரகத்துல வந்து இல்லையா, வருணன் என்பதுமே இந்திரனுடைய இதுதான். ஸோ வாயு மண்டலம், அக்னி மண்டலம் கூட உண்டு, அக்னிக்கு ஒரு ஸ்தலம் உண்டு. ஓகே, அந்த கிரகம். ஸோ இப்படி அவங்கவுங்களுடைய எப்படி ஆட்சி பண்றாங்களோ அது போல இந்த பூமண்டலத்தையே வந்து யுதிஷ்ட மகாராஜா வந்து யாருடைய அறிவுரைகள் பிரகாரம், அதாவது பகவானுடைய அறிவுரைகளும் மற்றும் பீஷ்ம பிதாமகருடைய அறிவுரைகளை கொண்டுமே வந்து அரசாண்டார் அப்படிங்கிறதுமே ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எது வரைக்கும் வந்து பரீட்சித் மகாராஜாவுமே வந்து அவருமே வந்து ஆண்டார் பிற்காலத்துல என்றதுமே சொல்லப்படுகிறது. சோ பரீட்சித் மகாராஜாவுக்கு வந்து மணிமகுடம் சூற்ற வரைக்குமே யுதிஷ்ட மகாராஜா நிமித்த மாத்திரமே வந்து அவர் வந்து அரசாண்டார். அதனால்தான்
எப்போ பகவான் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு கோலோகத்துக்கு சென்று விட்டார் என்று சொன்ன உடனே அவர் என்ன ஆனார்? கிளம்பிட்டார் இல்லையா? அதனால அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா எந்த அளவுக்கு அவர் டிட்டாச்மெண்டா வாழ்ந்திருப்பார் அப்படிங்கிற அந்த பகுதியை வந்து நாம் இந்த இடத்துல பார்க்க வேண்டும் இல்லையா? மேலும் but king like Vishnu has no ideology of his own, but he had put to follow the instructions இல்லையா? அதாவது இந்த கலியுகத்துல வந்து கலியுகம் வரப்போகுது. கலியுகம் வந்து பரிஷத் மகாராஜா காலகட்ட கதை அது வரைதான் வரும். அதாவது கடைசி காலகட்டத்துலதான் கலியுகம் பிறக்கக்கூடிய அந்த தருணம், பகவானும் வந்து கிளம்புறது, இதெல்லாமே நம்ம பாக்குறோம். ஆனா இந்த குவாரல், அதாவது சண்டை சச்சரவுகள் நிறைந்த இந்த உலகத்துல வந்து ஒரு இந்த கோட்பாடுகளோடய வாழணும்ன்ற அந்த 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 சமய நெறிகள் இதெல்லாமே வந்து ஸ்ட்ரிக்டா வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த செயல்பாடு எல்லாமே யுதிஷ்ட மகாராஜா வந்து செயல்பட்டார். அதே மாதிரிதான் பரீட்சித் மகாராஜுமே செயல்பட்டார் அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அறிவுரைகள் எல்லாம் யாரிடம் இருந்து வந்திருக்கு? பகவானும் அவருடைய பக்தரிடம் இருந்துமே வந்ததால. So only the perfect and infallible can create a program which is applicable at every place and can be followed by all in the world. இல்லையா? இந்த வேர்ட் ரொம்ப ரொம்ப அற்புதமானது. அதாவது ஒருத்தர் வந்து தவறி விடாத பக்குவமடைந்த ஒருத்தரால மட்டும்தான் அதாவது எந்த ஒரு சூழ்நிலையிலுமே கீழே விடாத ஒரு சூழ்நிலை வந்து, அதாவது ஒரு அரசை ஆளணும்னா கூட அது வந்து பக்குவமான முறையில அரசாள்றதுக்கான அந்த வாய்ப்பை வந்து அப்படிப்பட்ட நபரால தான் செயல்படுத்த முடியும். ஸோ ஜனகர் மாதிரி, தசரத மகாராஜா மாதிரி இல்லையா? ஸோ இவங்க எல்லாருமே, ஏன் பாண்டு மகாராஜாவும் அவ்வாறு தான் செய்தார். அதே மாதிரி வந்து பீஷ்ம பிதாமகருடைய தந்தையும் சந்தனு மகாராஜாவுமே அவ்வாறுதான் அரசாண்டார் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி அற வழிகளில் வந்து நிலைப்படுத்தி இருந்த அவங்களுடைய அரசாட்சியில வந்து அனைத்துமே அமைதியும் நன்மையும் வந்து பயத்தது. ஆனா அதே அரசன் வந்து ஒரு முட்டாளா இருந்தா என்ன ஆகும்? அந்த ஆட்சியுமே வந்து முட்டாள்தனமான விஷயங்கள்ல தான் ஈடுபடும். ஸோ அரசன் கொற்றவன் எப்படியோ அதே மாதிரிதான் குடிமக்களும் அவ்வாறே தான் இருப்பார்கள் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். மேலும் நிறைய இடங்கள்ல பிரபுபாதர் வந்து ஆட்டோகிராட்டிக் பவர் அப்படிங்கறத வந்து அங்கீகரிச்சுதான் சொல்லியிருக்கார். ஏன்னா அதாவது சர்வாதிகாரம் என்பது ஒரு நல் மார்க்கத்தை எடுத்துட்டு போகக்கூடிய சர்வாதிகாரம் என்பது அந்த உலகத்தினுடைய நன்மைக்கானது. இப்போ யுதிஷ்டர் போன்ற அரசர்கள் வந்து சர்வாதிகாரத்தை வந்து பரிபாலித்தால் அதை வந்து நாட்டு மக்களுடைய நன்மைக்காக அமைந்துவிடும். ஸோ அவங்க அதாவது எப்படி வாழணும் இல்லையா, தர்மத்தை எப்படியெல்லாம் பரிபாலிக்கணும், இதெல்லாம் வந்து ஒரு சர்வாதிகாரமாக எடுத்துட்டு போயிருந்தா அது நீட்டா செல்லும் இல்லையா? ஆனா அதே நாம என்ன பண்றோம், இப்போ ரொம்ப சுதந்திரமா வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? தவறுகள் என்பது நம்ம ஒவ்வொரு க்ஷணமுமே வந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். மேலும் நாம் ஆற்றி இருக்கக்கூடிய செயல் வந்து தவறுதான்னு நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமே நமக்கு கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா யுதிஷ்ட மகாராஜுடைய அவருடைய காலகட்டத்துல எல்லாமே வந்து பக்குவமாக நிகழ்ந்தது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. காமம் வவர்ஷா பர்ஜன்ய சர்வ காமதுகாமஹி சிசுஷ்வாத்ம விரஜான் காவ பயாசோதாவிருஷ்தாஸ்மிருதீர் முதா. எஸ், திலகவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. யுதிஷ்ட மகாராஜனின் ஆட்சி காலத்தில் மேகங்கள் மக்களுக்கு போதுமான மழையை பொழிந்தன. பூமியோ மனிதனின் எல்லா தேவைகளையும் மிகுதியாக உற்பத்தி செய்தது. பசு அதன் பெருத்த பால் சுரப்பிகளாலும் மகிழ்ச்சியான மனோநிலையினாலும் மேய்ப்பு நிலங்களை ஈரமாக்குவது வழக்கம். பொருளுரை. பொருளாதார முன்னேற்றத்தின் அடிப்படை கொள்கை நிலத்தையும் பசுவையும் மையமாக கொண்டுள்ளது. மனித சமுதாயத்திற்கு தேவையானவை உணவு தானியங்கள், பழங்கள், பால், சுரங்கப் பொருட்கள், உடை, மரம் முதலானவையாகும். உடல் தேவைகளை நிறைவேற்ற இவை அனைத்தும் தேவைப்படுகின்றன. மாமிசம் மற்றும் மீன் அல்லது இரும்பு கருவிகள் மற்றும் இயந்திர சாதனங்கள் ஆகியவை ஒருவருக்கு ஒருபோதும் தேவையானவை அல்ல. யுதிஷ்ட மகாராஜனின் ஆட்சி காலத்தில் உலகம் முழுவதிலும் ஒழுங்கான மழை பெய்தது. மழை மனித கட்டுப்பாட்டில் இல்லை. பகவானின் தொண்டரும் ஸ்வர்கராஜனுமான இந்திரன் தான் மழைக்கு அதிபதியாவார். அரசரும் அவரது பிரஜைகளும் பகவானுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது ஒழுங்காக மழை பொழிகிறது. மேலும் நிலத்தில் உற்பத்தியாகும் எல்லா வகையான விளைச்சல்களுக்கும் இந்த மழைகளே காரணமாகும். ஒழுங்கான மழைகள் போதுமான தானியங்கள் மற்றும் பழங்கள் ஆகியவற்றின் உற்பத்திக்கு உதவியாக உள்ளன.
ஆனால் அவை வானியல் சக்திகளுடன் கலக்கும் பொழுது ஏராளமான விலையுயர்ந்த கற்களும் முத்துக்களும் உற்பத்தியாகின்றன. தானியங்களும் காய்கறிகளும் மனிதனுக்கும் மிருகங்களுக்கும் உணவளிக்க போதுமானவை ஆகும். மேலும் தடித்து கொழுத்த பசு ஒன்று ஒரு மனிதனுக்கு தேவையான தேக பலத்தையும் உற்சாகத்தையும் அளிப்பதற்கு போதுமான பாலை வழங்குகிறது. போதுமான பால், தானியங்கள், பழம், பருத்தி, பட்டு மற்றும் ஆபரணங்கள் ஆகியவை இருக்குமானால் மக்கள் திரைப்படம், விலைமாதர் இல்லம், கசாப்பு கடைகள் போன்றவைகளை ஏன் தேடிச் செல்கிறார்கள்? சினிமா, வாகனங்கள், ரேடியோ, மாமிசம் மற்றும் தங்கும் விடுதிகள் ஆகியவற்றை கொண்ட செயற்கையான சுகபோக வாழ்வுக்கு என்ன தேவையுள்ளது? இத்தகைய நாகரிகம் தனிநபர்களுக்கும் நாடுகளுக்கும் இடையில் சண்டைகளை தவிர வேறு எதையாவது உண்டாக்கியுள்ளதா? இத்தகைய நாகரிகம் ஆயிரக்கணக்கான மனிதர்களை நரகம் போன்ற தொழிற்சாலைகளுக்கும் போர்க்களங்களுக்கும் அனுப்புவதன் மூலம் சமத்துவத்தையும் சகோதர தன்மையையும் எப்பொழுதாவது வளர்த்துள்ளதா? பசுக்கள் மகிழ்ச்சியாகவும் அவற்றின் மடிகள் கொழுத்தும் இருந்ததால் அவை மேய்ப்பு நிலத்தை பாலால் ஈரமாக்கின என்று இங்கே கூறப்படுகிறது. எனவே நிலத்தில் போதுமான அளவுக்கு புல்லை வளர்த்து பசுக்களுக்கு தீனி போடுவதன் மூலமாக அவற்றிற்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டாமா? மனிதன் ஏன் சுயநல நோக்கங்களுக்காக பசுக்களை கொல்ல வேண்டும்? அவன் ஏன் தானியங்கள், பழங்கள் மற்றும் பால் ஆகியவற்றை கொண்டு திருப்தி அடையக்கூடாது? இவற்றின் சேர்க்கையால் ஆயிரக்கணக்கான உணவு வகைகளை தயாரிக்கலாமே. குற்றமற்ற மிருகங்களை கொல்வதற்காக உலகம் முழுவதிலும் ஏன் கசாப்பு கூடங்கள் உள்ளன? யுதிஷ்டிர மகாராஜனின் பேரனான பரீட்சித்து மகாராஜன் அவரது பரந்த ராஜ்யத்தில் சுற்றுப்பிரயாணம் செய்த பொழுது கருப்பு நிற மனிதன் ஒருவன் ஒரு பசுவை கொல்ல முயல்வதை கண்டார். அரசர் உடனே அந்த கொலை பாதகனை கைது செய்து சரியாக தண்டித்தார். தங்களை பாதுகாத்து கொள்ள முடியாத நிராதரவான மிருகங்களின் உயிர்களை காப்பது அரசரின் அல்லது நாட்டு தலைவரின் கடமை அல்லவா? இது மனித தன்மையாகுமா? ஒரு நாட்டில் உள்ள மிருகங்களும் கூட அந்நாட்டின் பிரஜைகளே அல்லவா? அப்படியானால் அவை ஏன் கசாப்பு கூடங்களில் கொலை செய்வதற்கு அனுமதிக்கப்படுகின்றன? இவைதான் சமத்துவம், சகோதரத்தன்மை மற்றும் அகிம்சைக்குரிய அடையாளங்களா? ஆகவே முன்னேற்றமும் நாகரிகமும் அடைந்த உருவிலுள்ள அரசாங்கத்துடன் ஒப்பீடு செய்யும் பொழுது யுதிஷ்டிர மகாராஜனின் ஆட்சி முறை மிகச் சிறந்ததாகும். பெயரளவே ஆன இந்த நவீன குடியாட்சியில் மிருகங்கள் கொல்லப்படுகின்றன. மேலும் மிருகங்களை விட தாழ்ந்தவன் மற்றொரு மிருகத்தை விட தாழ்ந்த மனிதனுக்கு வாக்குகள் அளிக்க அனுமதிக்கப்படுகிறான். நாம் அனைவரும் ஜட இயற்கையின் சிருஷ்டி பொருட்களே ஆவோம். எல்லா உருவங்களிலும் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஜட இயற்கை தாய் என்றும் பகவான் விந்தளிக்கும் தந்தை என்றும் பகவத்கீதை கூறுகிறது. இதனால் சர்வசக்தி படைத்தவரான ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையால் ஜட இயற்கை தாய் மிருகங்களுக்கும் மனிதனுக்கும் போதுமான உணவு வகைகளை உற்பத்தி செய்கிறாள். மனிதன் மற்ற எல்லா ஜீவராசிகளுக்கும் மூத்த சகோதரன் ஆவான். இயற்கையின் வழியையும் சர்வசக்தியுள்ள தந்தையின் குறிப்புகளையும் உணரும் பொருட்டு மிருகங்களை விட அதிக சக்தியுள்ள புத்தி மனிதனுக்கு அளிக்கப்பட்டுள்ளது. மனிதன் பௌதிக இயற்கையின் உற்பத்தியை நம்பி வாழ வேண்டும். செயற்கையான முறையில் பொருளாதார முன்னேற்றத்தை வளர்க்க அவன் முயற்சி செய்யக்கூடாது. செயற்கையான சுகபோகங்களையும் புலன் இன்பத்தையும் மட்டுமே அடையும் நோக்கத்திற்காக உலகை அவன் செயற்கையான பேராசையையும் சக்தியையும் நோக்கி திருப்பி அதை தாறுமாறான திசையில் புகுத்திவிடக் கூடாது. இது நாய் பன்றிகளின் வாழ்வாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. டைரக்டா ஹிட் அடிச்சுட்டார் இல்லையா? அருமையான பிரச்சனை. பன்றிகளுக்கும் நாய்களுக்கும் இருக்கக்கூடிய வாழ்க்கை நம்ம ஒரு முறை அலசி ஆராயலாம். தெருவில் நாய் எப்படி செயல்படுதுன்றதை நம்ம யோசிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு ஐட்டம் கிடைக்குதுன்னா ஓடும் இல்லையா? அலைஞ்சி ஓடும். அது நாயினுடையது. பன்றி எப்படி? அது குட்டையில போயிட்டு அதுலயே மூழ்கி இருக்குமே ஒழிய வெளியில இருக்கக்கூடிய நல்ல ஒரு இடத்த அது கண்டிப்பா தேடாது. நீங்க பன்றிகள் தேடும் போது நீங்க பார்க்கணும். ஸோ அது எப்பவுமே அழுக்கா இருக்கக்கூடிய இடத்த மட்டும்தான் தேடி போகும். தூய்மையா இருக்கிற இடத்த தேடி கண்டிப்பா போகாது இல்லையா? நாய் அலைஞ்சு சாப்பிடணும் இல்லையா? அந்த சுபாவம். இப்ப மனிதர்களாகிய நாம கூட என்ன ஆகுறோம்? we are also doing the same thing இல்லையா? இங்க நிலையற்ற வாழ்க்கைக்கு இல்லையா தேவையான பொருள் இருந்தாலும் இல்லையா, தேவையான பொருள் நம்ம கிட்ட இருந்தாலும் இன்னும் தேவைகள் வேண்டும். இன்னும் நம்முடைய வாழ்க்கை தரத்தை அதாவது நல்ல வைபவங்களோட நம்ம உயர்த்தி கொள்ளணுன்றதுக்காக நாம் என்ன பண்றோம்? ஓடி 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 உழைக்கின்றோம் இல்லையா? இந்த ஓடி ஓடி உழைக்கிறதுனால இந்த உடல்ல என்ன ஆகுது? ஆக்சுவலி அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் இந்த உடல் எப்பவுமே தாங்கும். வயதுல தெரியாது. ஆனா வயதான பிறகு இப்போ ரப்பர் பேண்ட் இழுத்தோம்னா என்ன ஆகுது? இழுத்துட்டே இருந்தோம்னா ஒரு காலகட்டம் வரும்போது அது நீங்க சும்மா வச்சுக்கினா கூட ஒரு அந்த லென்த் பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கும்
அது போலதான் இந்த உடம்பும் கூட. இப்ப நம்ம எவ்வளவு செயல்படணுமோ அவ்வளவு செயல்பட்டா போதும். அதிகமாக உழைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, சோம்பேறித்தனமாவும் இருக்கக்கூடாது. மிதமான உணவு, மிதமான அதாவது நித்திரை, மிதமான உழைப்பு இல்லையா, இது எல்லாமே நம்ம பக்குவமான முறையில எடுத்துட்டு போனோம்னா வாழ்க்கையில நிம்மதி என்பது நம்ம கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஆனா அதை விடுத்துட்டு நம்ம நாய்கள் மாதிரி, பன்றிகள் மாதிரியுமே நம்ம அலைந்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில வசதி வாய்ப்புகள் மட்டும்தான் நம்முடைய அந்தஸ்து, அதுதான் நமது நாகரீகம் அப்படின்னு நினைச்சுண்டு நாம் என்ன பண்றோம், செயல்பட்டோம் என்றால் இங்கே பொருளாதார முன்னேற்றத்துல மட்டும்தான் நாம முன்னேற முடியும். இப்ப நாடுகளுக்குள் இடையில என்ன நடந்துட்டு இருக்கு, பொருளாதாரத்துல எப்ப என்ன இடி விழும்னே நமக்கு தெரியாது. லக்கிலி ஏதோ ஒரு நல்ல ஆட்சி அதாவது சென்ட்ரல்ல நடந்துட்டு இருக்கிறதுனால ஒரு அளவுக்கெல்லாம் நம்ம எல்லாரும் மேனேஜ் ஆயிட்டு இருக்கோம் இல்லையா. ஆனா அதுவே இன்னும் ஒரு அஜ்ஞானவாதி நடத்தி கொண்டிருந்தால் இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலைக்கு நாம் எப்பயோ தள்ளப்பட்டிருக்கோம். ஏதோ ஒரு நாட்டு கீழே நம்ம போய் அடங்கி இருந்திருப்போம் இந்நேரத்துக்கு கண்டிப்பா. இல்ல ஒண்ணு யுஎஸ் கீழேயோ இல்ல சைனா கீழேயோ யாருக்கிட்டயோ நம்ம ஒரு அடிமை மாதிரி தான் ஆயிருப்போம் இல்லையா. சோ அப்படி நாம பொருளாதார முன்னேற்றம் என்று நாம் என்ன பண்றோம், ஒரு பக்கம் ஆயுத உற்பத்தி இல்லையா, அடுத்து ஆர்டிபிஷியலா சிலதெல்லாமே நம்ம மேனுஃபேக்சரிங், இயற்கையிலே இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு நாம் என்ன பண்றோம், நம்ம செயற்கை முறையில நிறைய விளைச்சல்கள் எல்லாமே செய்யறோம் இல்லையா. ஆனா அதனால என்ன நன்மை, ஒண்ணுமே நன்மை கிடையாது. இப்போ இந்த அனிமல் கில்லிங் இல்லையா, எந்த ஜீவனையுமே கொள்வதற்கு நமக்கு உரிமையே கிடையாது இல்லையா. அனைவருக்குமே வாழ்வதற்கு உரிமை உண்டு என்ற போதிலும் அதை நாம பரிபாலிக்காம நாம் என்ன பண்றோம், அதாவது இந்த பசுவினால நமக்கு இன்னும் உபயோகம் கிடையாதுன்னா என்ன பண்றாங்க, அதை கசாப்பு கடைக்கு கொடுத்துடுறாங்க. இத்தனை நாள் நமக்கு பால் கொடுத்து ஒரு தாய் இல்லையா, அதாவது நமக்கு ஈண்டெடுத்த தாய் மாத்திரம் தாய் கிடையாது, பசுவும் நமக்கு ஒரு தாய் தான் இல்லையா. அப்படிப்பட்ட பசுவை அந்த மாதிரியான இடங்களுக்கு விற்று விடுவது, இதெல்லாமே மிக மோசமான, அங்க எங்கே மனிதத்தன்மை இருக்கின்றது, ஒண்ணுமே கிடையாது இல்லையா. ஆனா நம்ம பேசுறதெல்லாம் என்னது, சமத்துவம் பேசுறோம் இல்லையா, சகோதரத்துவம் பேசுறோம் இல்லையா, அஹிம்சையை பற்றி பேசுறோம். இதுக்கு எல்லாமே தலைவர்களுமே இருக்காங்க, அவங்களையுமே நம்ம தூக்கி வச்சு கொண்டாடுறோம். ஒரு புறம் நாம் என்ன பண்றோம், தவறான செயல்களுக்கு அனுமதியும் வழங்குறோம். இதுதான் இன்றைய காலகட்டத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிகள். எல்லா இடங்களிலுமே, நம்ம நாடு மாத்திரம் கிடையாது, எல்லா நாட்டிலுமே நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய செயல்கள் இதுதான் இல்லையா. ஜனநாயகம் என்ற பெயர்ல நாம செய்து கொண்டிருக்கக்கூடிய தவறுகள் ஒரு க்ஷணம் நாம் யோசிக்கணும், நாம தவறு இழைக்கின்றோம், இது பாவம் அப்படின்னு நாம யோசிக்க ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பா அது பாவத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிப்போம் இல்லையா. ஆனா அதை பத்தி புரிஞ்சு கொள்ளாம என்ன ஆகுது, கோபத்தினால நம்ம என்ன பண்றோம், தவறுகள் இழைக்கின்றோம். ஸோ தட் வி ஷுட் ஆல்வேஸ் கெட் அவுட் ஆக்சுவலி இல்லையா. ஸோ இங்கே நல் ஆட்சி ஒருத்தர் ஆளக்கூடிய விதத்துலதான் எப்படிப்பட்ட நபர் ஆள்கின்றாரோ அதற்கேற்றவாறு தான் அந்த பிரஜைகளுடைய வாழ்நிலையுமே அமையப்பெறும், அவங்களுடைய நடத்தையுமே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனால் ஆளக்கூடியவன் கொற்றவன் தவறானவனாக இருந்தா கண்டிப்பா பிரஜைகளுமே அவ்வாறுதான் வழி நடத்தப்படுவார்கள் இல்லையா. பகவத்கீதையிலுமே அவ்வாறுதான் சொல்லப்படுகிறது இல்லையா. பகவத்கீதையில பகவான் தான் நமக்கு விதை அளிக்கக்கூடிய தந்தை, இந்த பிரகிருதி தான் நமக்கு தாய், இந்த தாய் நமக்கு எல்லாமே கொடுக்குறான் இல்லையா. அதாவது உணவு கொடுக்குறா இல்லையா, இருக்கிறதுக்கான இடம் கொடுக்குறா இல்லையா, தங்குவதற்கான ஒரு வீட்டை நம்ம அமைத்துக் கொள்ளலாம், எல்லாமே நமக்கு வசதிகள் இருக்கு. ஆனாலும் நாம் என்ன பண்றோம், இந்த லாஸ்ட் 3 வரிகளை நம்ம படிக்கலாம். Human civilization should depend on the production of material nature இல்லையா. இந்த பௌதீக உலகத்துல என்னெல்லாம் படைக்கப்படுகிறதோ அதன் மீதுதான் நம்ம ஆதாரப்பட்டிருக்கு. எல்லா ஜீவராசிகளுமே அப்படிதான் இருக்காங்க இன்றைய வரைக்குமே, மனிதர்கள் மட்டும்தான் மாறி இருக்காங்க வித்தவுட் ஆர்டிபிஷியலி அட்டெம்ப்டிங் இல்லையா. ஸோ ஒரு 100 அடுக்கு மாடி, புர்ஜ் கலீஃபா எத்தனை அடுக்குன்னு எனக்கு தெரியல, 125 எனக்கு தெரியல. ஒரு முறை நான் துபாய்க்கு போனது, ஒரே ஒரு முறை தான் வெளிநாடு போயிருக்கேன், அதுவுமே துபாய். அதுக்கப்புறம் எனக்கு வெளிநாடு போகவே எனக்கு பிடிக்கல. ஸோ அதாவது அத்தனை அடுக்கு மாடி கட்டுறதுக்கு அதுல அவ்வளோ ஹைட்ல போயிட்டு நம்ம வேலை செய்யணும்னா கூட அந்த கூட ஹியூமன் ரிசோர்ஸ் தான் இல்லையா. அதுல எத்தனை பேர் மரணம் அடைஞ்சிருப்பாங்க கூட நமக்கு தெரியாது இல்லையா. தவறி விழுந்தா அதோ கதிதான் இல்லையா. இப்படி பிழைப்புக்காக வெளிநாட்டுல போயிட்டு கஷ்டப்பட்டவங்களுமே நிறைய பேர் திரும்பி வராதவங்களுமே உண்டு. ஓகே. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் எதற்காக, நமக்கு எல்லாமே கிரீட் இல்லையா, பவர் பொசிஷன்
பேராசை, இதனாலதான் நம்ம இத்தனையுமே செய்யறோம். ஆனா அதனுடைய அல்டிமேட் நோக்கம் என்ன? லக்ஸூரியா வாழ்றது. ஆனா அது எல்லாமே நிரந்தரமா இருக்க போறதா? லக்ஸுரியான வாழ்க்கை கண்டிப்பாக கிடையாது இல்லையா? அது எப்படி வந்து பன்றிக்கு வந்து குட்டையில மேய்ஞ்சிட்டு இருந்தா அந்த காலம் வரைக்கும் தான் அதுக்கு உணவு இல்லையா? அதன் பிறகு இன்னொரு குட்டையை தேடிதான் அது போகணும். எல்லாமே தற்காலிகமான தீர்வுகள் தான். நாய் கூட அதே மாதிரிதான். யாராவது பிஸ்கெட் போட்டா பிஸ்கெட் கிடைக்கிற வரைக்கும் தான் அது அந்த உணவு. அதன் பிறகு அதுக்கு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மென்டாலிட்டியோடு தான் நாம் எல்லாருமே ஓடி ஓடி நம்ம தேவைக்கு அதிகமாக உழைக்கின்றோம். அதுதான் நாம செய்யக்கூடிய தவறு. நத்யா சமுத்ரகிராயாம் வனாஸ்பதி விதூரஹ லங்கே ஓஷதாய சர்வாஹ காமம் அன்ருத்து தஷ்யவை. யார் வாசிக்கிறீங்க? சித்திரலேகா மாதாஜி இருந்தா வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. விஜயகுமாரி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் வாசிக்கட்டுமா? வாசிங்க மாதாஜி. நான் இன்னைக்கு இந்த ஸ்லோகத்தோட நதிகள், சமுத்திரங்கள், குன்றுகள், மலைகள், காடுகள், கொடிகள் மற்றும் சக்தி வாய்ந்த மருந்து சாமான்கள் ஆகியவை ஒவ்வொரு பருவ காலத்திலும் தாங்கள் செலுத்தும் வரியாக அவற்றின் உற்பத்தி பொருட்களை அரசருக்கு மிகுதியாக அளிக்கின்றன. பொருளுரை: யுதிஷ்டிர மகாராஜன் அஜித அல்லது தவறாதவரான பகவானின் பாதுகாப்பில் இருப்பதால் மேலே குறிப்பிட்டிருப்பது போல் பகவானின் செல்வங்களான நதிகள், சமுத்திரங்கள், மலைகள், காடுகள் முதலான அனைத்தும் திருப்தியடைந்து தன் உற்பத்தி பொருட்களை வரியாக அரசருக்கு அளித்து வந்தன. பரமபுருஷரின் பாதுகாப்பின் கீழ் புகலிடம் தேடுவதுதான் வெற்றியின் இரகசியமாகும். அவரது அனுமதியின்றி எதுவும் சாத்தியமாகாது. கருவி மற்றும் இயந்திரங்களின் பலத்தை கொண்டு நமது சொந்த முயற்சியால் பொருளாதாரத்தை உயர்த்துவது அனைத்தும் ஆகிவிடாது. பரமபுருஷரின் அனுமதி இருக்க வேண்டும். இல்லையெனில் பல்வேறு கருவிகளின் உதவி இருந்த போதிலும் அனைத்தும் தோல்வியாகவே முடியும். வெற்றிக்கு முடிவான காரணமாக இருப்பவர் தெய்வ பரமபுருஷர் ஆவார். பரமபுருஷரின் பிரதிநிதியாக இருந்து பொதுமக்களின் நலனை கவனித்துக் கொள்ள வேண்டியது அரசரின் கடமை என்பதை யுதிஷ்டிர மகாராஜனை போன்ற அரசர்கள் நன்கறிவர். உண்மையில் நாடு பரமபுருஷருக்கு சொந்தமாகும். நதிகள், சமுத்திரங்கள், காடுகள், மலைகள் மற்றும் மூலிகைகள் போன்றவை மனிதனால் உண்டாக்கப்பட்டவை அல்ல. அவை பகவானின் படைப்புகளாகும். மேலும் பகவானுடைய அச்செல்வங்களை அவரது சேவைக்காக பயன்படுத்தி கொள்ள அவர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். அனைத்தும் மக்களுக்காகவே உள்ளன. எனவே அரசாங்கமும் மக்களுக்காகவே உள்ளது. மக்களாலேயே அது நடத்தப்படுகிறது என்பது இன்றைய ஸ்லோகமாகும். கடவுள் சிந்தனை மற்றும் மனித வாழ்வின் பூரணத்துவம் ஆகியவை தெய்வீகமான பொது உடைமை கொள்கைகளாகும். ஆனால் இவற்றின் அடிப்படையில் புதியதொரு மனித வர்க்கத்தை இப்பொழுது உண்டாக்குவதற்கு உலகம் மீண்டும் யுதிஷ்டிர மகாராஜனை அல்லது பரீட்சித் மகாராஜனை போன்ற அரசர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். பகவானின் ஆணையால் அனைத்தும் போதுமான அளவு உள்ளன. மேலும் மனிதனுக்கும் மிருகத்திற்கும் இடையிலோ அல்லது மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையிலோ விரோதம் இல்லாமல் வசதியோடு வாழ இப்பொருட்களை நம்மால் சரியாக உபயோகித்துக் கொள்ள முடியும். பகவானின் ஆட்சி எல்லா இடங்களிலும் பரவியுள்ளது. பகவான் திருப்தி அடைந்தால் இயற்கையின் எல்லா பகுதிகளும் திருப்தி அடையும். நதிகள் பெருக்கெடுத்தோடி நிலத்தை வளம் பெற செய்யும். சமுத்திரங்கள் போதுமான அளவு தாது பொருட்களையும் முத்துக்களையும் மற்றும் மணிகளையும் வழங்கும். காடு போதுமான மரங்களையும் மூலிகைகளையும் மற்றும் காய்கறிகளையும் வழங்கும். மேலும் பருவ காலங்கள் பழங்களையும் மலர்களையும் மிகுதியாக உற்பத்தி செய்ய நன்கு உதவும். தொழிற்சாலைகளையும் கருவிகளையும் நம்பியுள்ள செயற்கையான வாழ்வு முறை லட்சக்கணக்கான மக்களின் உழைப்பால் ஒரு சிலருக்கு மட்டுமே பெயரளவிலான மகிழ்ச்சியை அளிக்கக்கூடியதாகும். பொதுமக்களின் சக்தி தொழிற்சாலை உற்பத்திகளில் ஈடுபடுத்தப்படுவதால் இயற்கையின் உற்பத்திகள் தடுக்கப்பட்டு விடுகின்றன. இதனால் பொதுமக்கள் திருப்தியடைய முடியாமல் போகிறது. நல்ல கல்வி புகட்டப்படாததால் பொதுமக்கள் சுயநலவாதிகளாக மாறி இயற்கை சேமிப்புகளை துஷ்பிரயோகம் செய்கின்றனர். இதனால் தனி மனிதனுக்கு இடையிலும் நாடுகளுக்கு இடையிலும் தீவிரமான போட்டி ஏற்பட்டுள்ளது. பயிற்சி பெற்ற பகவானுடைய பிரதிநிதிகளின் ஆட்சி இன்று இல்லை. இந்த ஒப்பிட்டு நோக்கம் முறையால்
தற்கால நாகரிக வாழ்வின் குறைகளை ஆராய்ந்து மனிதனை தூய்மைப்படுத்தவும் காலத்திற்கு பொருந்தாதவர்களை துடைத்தொழிக்கவும் நாம் யுதிஷ்ட மகாராஜின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ரொம்ப அழகான இது, ரொம்ப டைரக்டாவே சொல்லிட்டாரு. மாதாஜி இந்த இது ஒவ்வொருத்தனையும் படிக்க சொல்லணும் மாதாஜி, படிக்க வைக்கணும் மாதாஜி. படிக்க வைப்பாங்களா, படிக்க வைக்க முடியுமா அப்படிங்கறதே நமக்கு தெரியாது. பகவானுடைய கிருபை இருந்தா அஜிதா அப்படின்னாக்க வெற்றி கொள்ள முடியாது. படிக்க வச்சு மூளையில அப்படியே புடிச்சு ஊத்தணும் மாதாஜி. இப்ப இருக்கிற அரசியல் அப்படி இருக்கு மாதாஜி. இப்போ காடுகள், மலைகள், கடல்கள் இல்லையா, அடுத்து வந்து நதிகள், கொடிகள் இல்லையா, மேலும் வந்து மூலிகைகள், இதெல்லாமே வந்து paid their tax quota to king in profusion அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது அதெல்லாம் எப்பொழுதெல்லாம் விளைச்சல் ஏற்படுத்தி ஜனங்களுக்கு வந்து கொடுக்கணுமோ இல்லையா, அதுதான் அது டாக்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ விவசாயி என்ன பண்றாரு, அவர் வந்து நிலத்துல வந்து விதை விதைக்கிறார். அந்த செடிகள் என்ன பண்றது, அந்த விளைச்சலை வந்து ஏற்படுத்தி விவசாயிக்கு திருப்பி கொடுக்கறது இல்லையா. ஸோ அந்த செடியிலிருந்து வரக்கூடிய அந்த உற்பத்தி தான் வந்து அது கொடுக்கக்கூடிய வரி. ஓகே, அது போல ஒவ்வொரு ஜீவனுமே வந்து இந்த வாழ்க்கையில வந்து அரசனுக்கு என்ன தொண்டு புரியணும் இல்லையா அப்படின்னா, அவரும் நல்ல விதத்துல வந்து ஆட்சி புரியணும்னாக்கா இங்க இருக்கக்கூடிய பிரஜைகளுடைய ஒத்துழைப்புமே உண்டு வேண்டும் இல்லையா. ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் ஒத்துழைப்பு, ஒரு மனிதனுக்கு விலங்குக்கு எப்படி எடுத்துனாக்கா, நம்ம நிலத்தை உள்றது ஏர் விடுறது யாரு ஆக்சுவலி, அதாவது காளை மாட்டை வந்து கரெக்டா பிடிச்சி ஏர் விடணும். அப்போ மனிதனுக்கும் விலங்குக்கும் இருக்கக்கூடிய ஒத்துழைப்பு கண்டிப்பா வேண்டும். பால் உற்பத்தி, பசுவுக்கும் மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒத்துழைப்பு இல்லையா. மேலும் வந்து இந்த மனிதனுக்கும் இந்த இயற்கைக்குமே இல்லையா, ஆதி பௌத்திகம் இல்லையா, அதுவுமே இருக்கக்கூடிய அந்த ஒத்துழைப்பு கண்டிப்பா தேவை. இதெல்லாம் கரெக்டா நடந்தா ஆட்டோமேட்டிக்கலி இந்த சமுதாயம் எதை கொண்டிருந்தால் நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியுமோ அத்தனையுமே வந்து இந்த இடத்துல பகவானுடைய கிருபையால இருக்கு. நாம என்னதான் இந்த இடத்துல ஆளணும்னு வந்திருந்தாலும், இப்ப நம்ம அம்மாவோட நம்ம மேல கோவப்பட்டு ஸ்ட்ரிக்டா இருந்தா கூட, நமக்கு காலையில டிஃபன் கொடுப்பா, மத்தியானம் சாப்பாடு கொடுத்துருவா, ஈவினிங் வந்த உடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுப்பா, நைட்டு வந்து டின்னர் கொடுத்துருவா. நம்ம அவங்க வந்து கோவப்படுறது எதனால இருக்கும், நம்ம செய்த தவறுக்காக தான் கோவப்படுவாங்களே ஒழிய நமக்கு அதுக்காக தண்டனை வந்து உணவு கொடுக்காமலே நம்மளை கேர் பண்ணாமலே கண்டிப்பா விட மாட்டாங்க. அது போலதான் பகவான் கூட. நாம இந்த இடத்துல எல்லாருமே ஆளணும்னு நினைக்கக்கூடிய அந்த உந்துதல் வந்ததால நாம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் இல்லையா. இறைவனை மறக்கும் பொழுது, மறக்கக்கூடிய அந்த நிலை எப்பொழுது ஏற்படுகிறது, நாம் ஆளணும் என்ற உணர்வு வரும் பொழுது. அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நம்மள வந்து ஓகே, நீ அங்க அந்த மாதிரி செயல்படணும்னா இங்க போயிட்டு நீ செயல்படலாம்னு சொல்லிட்டு பகவான் நம்மள இந்த இடத்துல வச்சிருக்காரு. இப்ப நம்ம வீட்டுல கூட ஒரு குழந்தை வந்து கரெக்டா படிக்கலைன்னா அதுக்காக என்ன பண்றாங்க, டியூஷனுக்கு வந்து வைக்கிறாங்க இல்லையா. அது போல அந்த டியூஷன் மாஸ்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்து எழுத வச்சு, அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம்ஸ் எல்லாம் கரெக்டா எழுத வச்சு பாஸ் பண்ண வச்சு ஒரு நல்ல நிலைக்கு எழுதிட்டு வராங்க இல்லையா. அது போலதான் நம்ம எல்லாம் நல்ல நிலையில மாறணுன்றதுக்காக தான் பகவான் இந்த இடத்துக்கு அமைச்சிருக்காரு. அதுவும் இங்கேயுமே நம்ம வாழ்றதுக்கான எல்லா வசதி வாய்ப்புகளையுமே ஏற்படுத்தி தான் அமைச்சிருக்காரு. அதை கொண்டு நம்ம வாழ்ந்தாலே நம்ம வாழ முடியும். ஆனால் நாம அனைத்துமே வந்து இயற்கையில வாழக்கூடிய அந்த நிலையில நம்ம போகல. இன்னொன்னு இந்த இடத்துல பார்க்கும் பொழுது, எப்பெல்லாம் நம்ம வந்து இந்த இடத்துல மிஷினரிஸ் இல்லையா, அதாவது செயற்கை முறையில வந்து தொழிற்சாலைகள் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சோமோ, அப்ப ஜனங்க என்ன பண்ணாங்க, அங்க போனா நமக்கு சம்பளம் கிடைக்கும் இல்லையா, அதுல கொண்டு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு கிராமப்புறத்துல இருந்து நகரத்தை நோக்கி, நகரத்துல இருந்து அதாவது இதுக்கு அது சிட்டி என்னன்னு சொல்லுவோம் நம்ம, சிட்டிக்கு என்ன சொல்றது இங்கிலீஷ்ல, தமிழ்ல ஞாபகம் இல்லை. நீங்க பெருநகரத்தை நோக்கி நம்ம வந்துட்டோம். இப்ப பெங்களூர்ல பாத்தீங்கன்னா எத்தனை பேர் இருக்காங்க, ஆனா நீங்க இதே நம்ம ஊர்ல போங்க, வயசானவங்க தான் இருப்பாங்க வீட்டுல இல்லையா, யாருமே இருக்க, சில வீடு பூட்டப்பட்டிருக்கும் இந்த மாதிரி. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய வயல்வெளியில எல்லாம் இப்ப வந்து உற்பத்தி பண்றதுக்கு வேலை செய்யறதுக்கு ஆளே கிடையாது இல்லையா, பிசிக்கல் எஃபர்ட் பண்றதுக்கான ஆளே கிடையாது. ஒரு காலகட்டங்கள் வரும் என்று சொல்றார்கள், நம்மளுக்கே நிலம் இருந்தாதான் போய் உற்பத்தி பண்ணி சாப்பிடக்கூடிய நிலைமை வந்துடும், அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரும், உணவே கிடைக்காது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இப்பெல்லாம் நம்ம வந்து கடையில போயிட்டு அரிசி வாங்கிட்டு வந்து கடை கூட போறதில்லை. இப்போ நம்ம ஜெப்டோ, பிளிங்கிட் எல்லாமே ஆன்லைன் கிராசரி பர்ச்சேஸ் இல்லையா, அவ்வளவு டோர் டெலிவரியில உட்கார்ந்துருக்கோம் நம்ம. எந்த அளவுக்கு நம்ம வந்து அனைத்துமே இந்த இடத்துல பகவான் கொடுத்துருக்கார். ஆனா அதை வந்து நம்ம சோம்பேறித்தனத்தால அதை வந்து என்ன பண்றோம், நம்ம வேறொரு விதத்துல நம்ம அதை வந்து உபயோகப்படுத்திக்கிறோம் இல்லையா. ஸோ ரிவர் வில் ஃப்ளோ
அதாவது அனைத்துமே இறைவனுடைய கட்டுப்பாட்டுல தான் செய்யல. ரிவர் வில் ஃப்ளோ ப்ரொஃப்யூஸ்லி டு ஃபர்டிலைஸ் த லேண்ட். அதுதான் அது செய்யக்கூடிய என்னது டாக்ஸ் இல்லையா? அதாவது பே பண்ண. நதி வந்து நன்னீர் வந்து பாய்ந்து ஓடும். அதாவது நிலங்கள் எல்லாமே விளைச்சலுக்காக. ஸோ அதனுடைய வரி அதுதான். அதே மாதிரி வந்து இந்த கடல்கள் வந்து தேவையான அதாவது முத்து, பவழம் இதெல்லாமே வந்து உற்பத்தி இல்லையா? மேலும் வந்து காட்டுல வந்து தேவையான மரங்கள்ல இருந்து தேவையான உணவு பதார்த்தங்கள் இல்லையா? செடிகள்ல இருந்து உணவு பதார்த்தங்கள் இது எல்லாமே வந்து நமக்கு வேண்டியது எல்லாமே கிடைக்குது. தேவையான அளவுக்கு மேலேயே நமக்கு நிறையவே கிடைக்குது. ஆனா நாம் அதையெல்லாம் எடுத்துட்டு செயற்கையான முறையில கிடைக்கக்கூடிய வஸ்துக்கள் மீது நம்முடைய மனதை லயித்து நாம் என்ன பண்றோம்? அத்தகைய செயல்களில் ஈடுபடுவதற்காக நம்மள நாம என்ன பண்றோம்? அதாவது அதாவது எக்கனாமிக் டெவலப்மெண்ட், பொருளாதார முன்னேற்றம் என்ற பெயர்ல வந்து நாம செயல்படுறோம் இல்லையா? வித்தவுட் பீயிங் ப்ராப்பர்லி எஜுகேட்டட் த மாஸ் ஆஃப் பீப்புள் ஆர் ஃபாலோயிங் த ஃபுட் ஸ்டெப்ஸ் ஆஃப் த வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட் இல்லையா? இன்னொன்னு வந்து படிக்காதவங்க கூட வந்து ஏதாவது வேலை கிடைச்சிருமான்ட்டு வந்து அதாவது தேர் பீங் எக்ஸ்ப்ளாய்ட் த நேச்சுரல் ரிசோர்சஸ் எப்படி உபயோகப்படுத்தணும்ன்றத தெரியாமலே உபயோகப்படுத்தி செயல்படுறாங்க இல்லையா? இது வந்து இதனால வீட்டிற்கும் நாட்டிற்கும் ஒரு நாடுக்கும் இன்னொரு நாட்டுக்கு பகைமை இல்லையா? இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் நாம இந்த காலகட்டத்துல பாக்குறோம். ஆனா பகவானுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய அதாவது பக்தனால வந்து இந்த ஆட்சி என்பது செயல்பட்டா ஆட்டோமேட்டிக்கலி வந்து அது நல்ல ஒரு முன்னேற்றமா இருக்கணும். அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? யுதிஷ்ட மகாராஜா மற்றும் பரீட்சித் மகாராஜாவுடைய பாதங்களை வந்து அதாவது அவங்களுடைய வாழ்க்கை அவங்க எப்படியெல்லாம் எடுத்துட்டு போனாங்க அரசாளக்கூடிய நிலையில அதை வந்து அவர்கள் பின்பற்றி செல்ல வேண்டும். அப்போதான் அந்த நாட்டு மக்கள் வந்து நன்மையான ஒரு நிலையை வந்து அடைய முடியும். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். ஓகே, நம்ம மீண்டும் வந்து அடுத்த வாரம் பார்க்கலாம். ஓகே, पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव